பாத்திரராக
Hallelujah. Praise the Lord. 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 Bansi alepakalame dasi alepakalame and praise thee. Praise. Nanse deshine the bargain kya sudhi karun. Katardame tu dey purupadukumbadi ay stotari poem. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Hallelujah. මනේ බාන්දුනා යහපත් වෙලා නිසාල්ති කරනවා ස්වාමිනේ පසුගිය දවස්වල අබාන්තික දරුවන්ට බාබුකේට ඇවිල්ලා ස්වාමිනේ ආශිර්වාද ලබා ගන්න බාන්ති විශේෂ කරුණාවක් මේ දවස්වල බාන්තු දෙන්න නිසාල්ති කරනවා මුදැසන ස්වාමිනේ පවත්වනා මේ රැස්වීමද අනිසාන වල සුද්ධවන්ත जीवित विशेष जनतिमेल पलो आशीर्वाद स्तोत्रिक्रोम नमें स्तोत्रिक्रोम स्वामी दूरमान अनेक पकटा स्तोत्र आदि अंबर मरबड़ी आदि अंब को दैवका स्तोत्रिक्रोम तुदिक्रोम स्वामी कथावे कड़ी नावे मतलब आशीर्वाद मेम मंगल्यवसान मे महत् आशीर्वाद नाड़ी उद्योगी
English, number 5. English, Olunga, Iringa,
எல்லாம் ஒழுங்காக நாம் ஆராதிக்கணும். நெருக்கி நெருக்கி கஷ்டப்படக்கூடாது, மிச்சம் நெருக்கமாக இருக்காதீங்க. இங்கிலீஷ் இம் நம்பர் ஃபைவ், ஆங்கிலத்தில் ஐந்தாவது பாட்டு, எல்லாம் சேர்ந்து பாடு. Thank you, brother.
everything. So the graves of saints will open when the Savior reappears. He himself will be a portion. He will wipe all your tears. He's alive, he's alive. He is risen as you see. King of kings, Lord of lords. He's the firstborn from the tomb. Oh, victory is our sting. Oh, glory is our victory. Jesus is alive forevermore. He's alive, he's alive. He is risen as you see. King of kings, Lord of lords. He's the firstborn from the tomb. Oh, victory is our sting. Oh, glory is our victory. கடைசியாக தமிழில் ஐந்தாம் பாட்டு பாடப்போகிறோம். ஆவியாகவே தேவ அன்பினால் நிறைவேறுவோம். நாம் ஆவியில் நிறைந்து அன்பினால் நிறைந்து தேவ ஆவியினால் நிறைவேறப்படும் ஐந்தாம் பாட்டு சிங் தமிழில் சிங்மேலே பஸ்வனி கீதிக்காக தேவ பிரேமின் பிரி எக்ஸாத்த கீதிய காயனகம் தமிழ கீதாங்க பஸ்வனி Oh,
I'm gonna make it right.
දාවිත් රජ තම ගීතාවලිය කියනාසේම මව්ගේ ගර්භයේදී ඔබ වහන්සේ මාව තෝරාගත්තා. නාන් බ්‍රහ්මිකතක අධිසේමයි උണ്ടാකපටිරකරබඩිනාලේ එන් දෙවියන්ට නන්දියෝඩ ස්තෝතරිකරෙන්. මා විශ්මීය ජනක ප්‍රකාරින් උත්පාදක කරනු ලැබු නිසා මාගේ දෙවියන් වහන්සේට මම ගුණවන්තව ස්තුති කරමි. කතෝඩිය පරිසුතන අමතක ස්තෝතරම්. දෙවියන් වහන්සේගේ ශුද්ධ නාමයට ස්තුති වේවා. ඉන්ද කාලයේ දේව සන්නිධානතල නිකිර දාන නානම් කුඩ ब्रह्मिकतक अतिशय वनमाय
විශ්මය ජනක ප්‍රකාරයෙන් උත්පාදක කරනු ලැබු නිසා මම උන්වහන්සේට ගුණවන්තව ස්තුති කරමි. එනෙන්දාල් නන් පිරඳ දාන විදිතේ එන් තහයාර எனக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்தினதுണ്ട്. මා උපත ලැබු ආකාරය මාගේ මව විසින් නිතර නිතර මට සිහිපත් කරන් කරනවා. එනෙන්දාල් අපිට පොඩදාන ஒரு கொடுரமான ஒரு விதத்திலே தான் நான் பிறந்தேன் என்று எனக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்துவார்கள் ஐதனம் ஏதரம் दुष्கரு வதீகது தமை மம உபத லபு பவ மாகே மவ மட சிஹிபாத் கர தெனவா வைத்தியர்களால் கைவிடப்பட்டு இந்த குழந்தையை காப்பாற்ற முடியாது இந்த குழந்தை செத்து விட்டது என்றதான ஒரு நிலவரத்திலே தான் நான் பிறக்கப்பட்டேன் வைத்தியவரும் விசின் அத்தர்னு லப மே தர்வாவட தர்வாவ பேரா ගන්නට නොහැකි தர்வா மரணයට பத் வீ සිටினமா கியா கியா தத்வேக தமை மம உற்பத்திக்கனு லபுவே இந்த பூமியிலே நான் பிறந்ததான வேளையிலே ஒரு பிணமாக செத்த சரீரமாக தான் இந்த பூமிக்கு பிறந்திருந்தேன் மே புலவே ம உற்பத்திக்கனு லபன விட මම මරණයට පත්ුණා වූ දේහයක් වශයෙන් මම මේ පොළවට උත්පාදකනු ලැබුවෙමි. එනෙන්දා පිළලයේ කාපත්‍ර මුඩියාද என்று சொன்னவர்கள் பிள்ளை இறந்து விட்டதாய் சொன்னவர்கள் என்னை இறந்த ஒரு புண்ணமாகத்தான இந்த பூமியிலே எண்ணினார்கள். தர்வாவ ஆரක්ෂා කරගන්නට බෑ බේරා ගන්නට නොහැකි මොහු මරණයට පත්ුණා වූ දේහයක් ව සිටිනවා කියා කීවා වූ අය நான் பிறந்து சில நேரங்களில் தான் எனக்குள்ளே ஜீவன் இருக்கிறதை கண்டார்கள் மா உபத லபுவாயின் பசு மினிது கீபேடகட பசு மாதுல ஜீவனிய திபென பவ உண்டுடுவா நான் இந்த பூமியிலே பிறந்தாலும் கூட என்னுடைய சரீரத்தை யாரும் தொட முடியாது மா மே பொலவட உபத லபுவத் மாகே ஷரீரய கிசிம கெனகுட அதகசண்ட நொஹகிவ திபுனா என் சரீரம் ஒரு காய்ந்து போன சரீரத்தை போல சரீரலாம் வெடித்து யாருமே பார்க்கத்தக்க ரூபமல்லாத ஒரு சரீரமாய் காணப்பட்டது மாகே ஷரீரய வியலிகோஸ் ஷரீர පුරා පැලුනා වූ තත්වික කිසිම කෙනෙකු දකින්නට නොහැකි තත්වයක මා දකින්න ලැබුවෙමි. ඉපිඩිපට දහන මරණ තරුවයිල ඉරඳ අර්මයාහන දෙවන එනක ජීවනය කොටතා. මෙවැනි මරණීය මොහොතකදී පවා දෙවියන් වහන්සේ මට ජීවනය ලබා දුන්සේක. නන් වළඳ වර්ගදාන නාටකලලේ එනුඩේ තායාර් ඉඳ කාර්යයේ අඩිකඩ එනක ඥාවකපඩිති කොണ്ട ඉරපාර්ගල්. මා වර්ධනීය වෙමින් පැමිණි අවදීයේදී මාගේ මව මෙම සිදුවීම මට නිතරම සිහිපත් කරනවා. ඉඳ සම්භව ஆத்மீகப்பிரகாரியன் தருண அவதியட்ட மா பேமினி விட நான் ஒரு மாயமலமான ஜீவியத்துக்குள்ளாக இழுக்கப்பட்டேன் மாயாகாரியு ஜீவிதியகட மம அதினு லபுவேமி வீட்டுக்கு ஒரு வேஷமும் வெளியிலே ஒரு வேஷமும் மாயமாய் ஜீவிக்கிறவனாய் காணப்பட்டேன் நிவசட ஏக வேஷයක් saha பிட்டதட ஏக வேஷයක් தக்வமீன் மா மாயாகாரி ஜீவிதயக் கத கெலமி என் பெற்றோருக்கு ஊழியருக்கு சபைக்கு நான் உள்ள ஒரு அருமையான வாலிபனாய் இருந்தாலும் கூட என் நண்பர்களோடு சேர்ந்து உடனே உலகத்தை அனுபவிக்கிறவனாய் காணப்பட்டேன் தேமோபியன்ட தேவசேவிகன்ட சபாவட හොඳ ரூபයක් மம பென்னுவத் மாகே மிதுரன் சமகே ஏகது வீ லோகாகார ஜீவிதயக் மம கத கெலமி வாலிப நாட்கள் வருமுளது என்னுடைய ஆவிக்குரிய தாகங்கள் வாஞ்ச இவைகளெல்லாம் நாளுக்கு நாள் குறைந்து போய்விட்டது தருண அவதியட மா பாதபத்ம ஆத்மிக ஜீவிதிய பிலிபந்த திபென்னவ பிபாசய மாதுல அடுவென்னட பட்டன் கத்தா பிபாரே நான் தனிமையாக தனிமையானவனாய் காணப்பட நேரிட்டது மட தனிவ சிட்டிமட அவஸ்தாவக் உதாவுனா அதுதான் என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கிறதான ஒரு அருமையான சந்தர்ப்பமாய் இருந்தது ஏய சுவாமின் மகன்சே சமக சமீபவ கிட்டுவ ஜீவத் வீமட லபுனவ அவஸ்தாவவ திபெனவா இப்படி ஜீவித்ததான் நாட்களே நான் ஒரு பரிதான ஒரு ஆபத்துக்கு முகம் கொடுத்தேன் மெசே ஜீவத்து அவஸ்தாவேதி மகத் விபத்துகட முகுன தீமட மட சிதுவுனா ஒரு தடவையின் தகப்பனாரோடு நான் ஒரு சிறிய வேலை செய்து கொண்டிருந்த வேளையிலே எக்தர அவஸ்தாவகதி மகே பியா சமகா எக்வி மம வடக நிரதவி மின்சிட்டியா ஒரு எசிட் உள்ளதான ஒரு போத்தலை நான் கையிலே வைத்து கொண்டிருந்தேன் எசிட் திபென்னாவு போத்தலையாக் மகே அதே மம தபாகின சிட்டியா அதை நான் கையிலே வைத்து அதை நான் வைத்து கொண்டிருந்த போது அது மூடியை திறந்தேன் அதனுடைய கேஸ் என்னுடைய முகத்தை தாக்க ஆரம்பித்து விட்டது ஏ மகே அதே திபென விட எஹி மூடிய மம விவர கல விட எஹி திபுனாவு எம வாஷ்பே மகே முகுனட எல்லவுனா
நான் எந்த இடத்திலே அந்த கயிற்றை போட போறேனோ அங்கே இருந்து ஒரு சத்தம் உண்டானது லனுவ மம கொஹேத எல்லன்னே அன்ன உஸ்தானே மம சோயமின் சிட்டிவிட எம ஸ்தானின் மட ஹண்டாக் நிகுத்துனா ஒரு மனிதனும் இல்லாத அந்த அறைக்குள்ளே ஒரு சத்தம் மாத்திரம் என்னை நோக்கி துணிக்க ஆரம்பித்தது கிசிந்து மினிசெக்கு சிட்டியே நதி எம காமரியேதீ எக ஹண்டாக் மட அசுனா என்னுடைய மகனே மாகே புத்ரய நீ என்ன செய்ய போகிறாய் நும குமக்த கரண்ட யான்னே உன்னுடைய தாய்க்காகவும் உன்னுடைய தகப்பனுக்காகவும் நீ என்னுடைய மேலான அழைப்பை விட்டு விலகி ஓடினாயே இப்பொழுது உன் நித்தியத்தை எங்கே கழிக்க போகிறாய் நுமே மமவேனுவேன் நுமே பியாவேனுவேன் மாகே கெந்தவீம அத்தர நும பலாகியா நுமேத தென் நுமே சதாகாலிய நும கொஹேத கிவண்ட யான்னே அந்த வேளையிலே நான் என் தெய்வத்துக்கு என்னுடைய வாழ்க்கை முற்றுமாய் அர்ப்பணித்து என்னுடைய தீர்மானத்தை புதுப்பிக்கத்தக்கதான ஒரு நாளாய் அது காணப்பட்டது ஏ முகத்த மாகே தெவிந்துன்ட்டு மாகே தீர மாகே ஜீவித்தே முழுமனின் பாரகரமின் மாகே தீரனை அலுத்கர கண்ணா உத்தினையாக வதிபுனா பாடியின் தாய் தப்படத்தில் நான் மன்னிப்பு கேட்டு மறுபடியுமாய் அந்த சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ளே கடந்து போனேன் நமத்த பதாபாக் மாகே தேமாபியான்கின் மம சமாவ அயத எம பிரீத்திமான் ஜீவித்திய மம நெவத ஆரம்ப கலா ஆனாலும் என்னுடைய அழைப்பிலே நான் அடிக்கடி சந்தேகப்படுகிறதான ஒரு மனிதனாய் காணப்பட்டேன் எனமுத் மாகே கெந்தவீம பிலிபந்தவ நித்தர நித்தர மம சககரண்ணா உபுத்கலே வசிட்டியா நான் இவ்விதமாய் சந்தேகப்படுகிறதான வேலையிலே மெசே மம சககரமின் சிட்டி விட்டு 2014 ஆண்டு கடைசியிலே நான் இந்தியாவில் நடந்ததான சர்வதேச வாலிம முகாமிலே பங்கு பெற்றேன் 2014 வன வசர அவசானியே இந்தியா விதி பெவதி தருண கந்தவுருட்ட மம சகபாகி உனா நான் நடந்தவற்றை சுருக்கமாய் சொல்கிறேன் சிதுவீம மம கேட்டியம் பவசான் அங்கே ஆண்டவர் இவ்விதமா என்னோடு பேச வேண்டும் என்று அவரோடு நான் ஒரு காரியத்தை சொல்லியிருந்தேன் திவ்யான் மகாசே மேயாக்காரேன் மா சமக கதாக்கல யுது கியா மம உன் மகாசேட்ட கருணா பவசா சிட்டியா நான் எப்படி இந்த வார்த்தையிலே பேச வேண்டும் என்று சொல்லியிருந்தேனோ குமண வச்சனவலின் திவ்யான் மகாசே மகா சமக கதாக்கல யுது யாய் மம உன் மகாசே கியா சிட்டியாது அந்த வருஷம் எங்களோடு உதவிக்காய் வந்ததான ஊழியக்கார சகோதரர் அன்று மத்தியானம் என் அண்டை வந்து நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றதான வார்த்தையை ஆண்டவர் உனக்கு சொல்லும்படியாய் காலையிலிருந்து எனக்கு எச்சரிக்கிறார் ஆனபடினால் உன்னுடைய தோல் உரிக்கப்பட்டு நீ பலிபிடத்திலே வைக்கப்பட வேண்டும் என்று அந்த சகோதரன் சொன்னார் அப்பட்ட உதவுபட்ட பெமினியாவு தேவ சேவக சகோதரியா மட்ட பெபசுவா வதனா குமக்தே நாம் மம நுபட கீதே இஷ்டகரண துரு மம நுபவ அத்நாரி நிமிக்கியான வச்சனே பெவசுவா எமனிசா நுமகே ஹம கசனு லெப நும பூஜாசனே மத நுபவ தேபிய யுதுயை ஓ விசின் மட பவசனு லெபுவா அந்த வார்த்தை கேட்டும் என்னுடைய சந்தேகம் தீர்ந்து போகவில்லை இம வச்சனே அசுவாத் மாகே சக்கையே நாம் மகன் அவசன் புனே நெத யாக்கோபு தன் தேசத்தை விட்டு அவன் புறப்பட்டு போகும் பொழுது ஆண்டவர் அவனுக்கு கொடுத்ததான வார்த்தையாயிருந்தது யாக்கோப் தமாகே தேச அத்தர யனவிட உன் மகன்சே ஒகுட்ட துன்னாவு வச்சனே மேவதி பெனவா இப்பொழுது நான் ஆண்டவருக்கு சொன்னேன் மம உன் மகன்சிட்ட எவிட்ட பெபசுவா ஆண்டவரே இன்னும் ஒரே ஒரு விஷயம் சுவாமினி மட தவ எக அவஸ்தாவாக ஒரே ஒரு தடவை தவத் எக அவஸ்தாவாக வேறொன்றும் பேச வேண்டாம் என்ன முகூத் கதா கரண்ணேப்பா என்னை யாக்கோபு என்று கூப்பிட்டால் அது மாத்திரம் போதும் யாக்கோப் கியா மட ஹண்ட கெஸ்வா நாம் ஏ மட சஹே நீர்தான் இதை பேசினீர் என்று நான் உறுதிப்படுத்திக் கொள்ளுவேன் ஏ உபாய் கதாக்களே கியா எபிட்ட மம ஸ்தீர கரகன்னிமி அன்று ஒரு சனிக்கிழமை மாலையா இருந்தது செனசுராத சந்தியாவாக் பதிபுனா 5:30 மணிக்கு அங்கே அந்த ஆராதனை ஆரம்பித்தது பஹாய் தியேட்டர் இம மெஹே ஆரம்ப உனா ஆராதனையின் வேளை முடியும் பொழுது ராத்திரி 1 மணி இருக்கும் மெஹே அவசன் வனவிட்ட ராத்திரி 1 பமன புனா ஒரு தடவை கூட யாக்கோப் என்றதான வார்த்தை வரவில்லை எக்க வதாவக்கோ யாக்கோப் கியன்ன வச்சனைய அசுனே நெத இருதயம் கலங்கி போய்விட்டது சித்த கலம்பி திபுனா அல்லது புள்ளம்ப ஆரம்பித்தது ஹண்டா வெலபென்னட பட்டன் கத்தேமி சாப்பிடவில்லை ஆஹார அனுபவ கலேத நெத என்னால் நித்திரை வரதில்லை மற்ற நிந்தக்த பெமினியே நெத நான் அன்று ராத்திரி போய் படுக்கையிலே என் கண்ணீரால் படுக்கையை நனைத்து கொண்டே இருந்தேன் எதின ராத்திரியேதி மகே யஹான பவா கந்துளின் மம தெத் கெலமி ஆண்டவரே இந்த ராத்திரி சொப்பனத்திலாவது என்னோட பேச மாட்டீரா சுவாமினி மே ராத்திரியதி சுவாப்னேயக்கின் ஹோ மா சமக கதா கரானே நெத்த சொப்பனத்திலாவது யாக்கோவே என்றதான ஒரு சத்தமின் காதுகளிலே துணிக்காதா சுவாப்னேயக்கின் ஹோ யாக்கோப் கியன்னா உஹண்ட மாகே சவன் வலிட்ட வெக்கென்னே நெத்த எல்லாரும் தூங்கி விட்டார்கள் சிலு தினாம நிந்தட பத்துனா ஒரே நிசப்தமாயிருந்தது நிசப்த காலையாக்குவத்திபுனா
அங்கே அறையிலே லைட் எல்லாம் அணைக்கப்பட்டு விட்டது காமரியே விதுளி பகந்த நிவனு லபுவா ஒரு மனிதனும் அங்கே இருக்கவில்லை கிசிந்து மினிசக்குயே மஸ்தானிய சிட்டியே நெஹ நான் கண்டது ஒரு தரிசனம் அல்ல ஒரு சொப்பனம் அல்ல நான் என்னுடைய மாம்ச கண்களாலே ஒன்றை கண்டேன் மம துட்டுவே ஸ்வப்னயக் ஹோ தரிசனயக் நோவே மாகே மாங்சிக எஸ் வலின் மம மே துட்டுவேமி நான் இருந்த அறைக்குள்ளே இப்படிப்பட்டதான ஊளியக்காரனுடைய ஒரு வஸ்திரத்தை அணிந்ததான ஒரு வெண்மையான நபர் என் அண்டை கடந்து வந்து கொண்டிருக்கிறார் மம சிட்டியாவு காமரேதி மே தேவசேவக வஸ்திர ஹெந்தாவு எக்தரா புத்கலேக் எம காமரே சிட்டியா அவருடைய வஸ்திரம் அது கசங்கினதல்ல அவ்வளவு ஒரு அழகாய் ஒரு நீட்டாய் காணப்பட்டது ஓகே வஸ்திரே பொடி வீ திபுனே நெத பிலிவெலட்ட தக்கினு லபுவா அப்படிப்பட்ட ஊழியக்காரரை நான் இந்தியாவிலே காணவில்லை எவனியாக்கார தேவ சேவகியே மம் இந்தியாவை பவா துட்டுவே நெத இப்பொழுது அவர் கடந்து வருகிறார் தென் ஓஹு பெமினியா அவர் என்னுடைய படுக்கையின் அருகாமையிலே வந்து விட்டார் மாகே யஹான அசலட்ட ஓஹு பெமினியா நான் அவரை கண்ட உடனே நான் எழுந்து உட்கார்ந்து விட்டேன் ஏயம் மம் துட்டுபிட்ட மம நெகிட்ட சிட்டியா அவர் என்னை பார்த்து பிரதர் பிரைஸ் தி லார்ட் அண்ணா எவிட்ட ஓஹு பெபசுவா பிரதர் பிரைஸ் தி லார்ட் பிரதர் பிரைஸ் தி லார்ட் இந்த நேரத்துல நீங்க எங்க இங்க வந்தீங்க ஐ பிரதர் ஒப மிமஸ்தானேட்ட மே வேளாவிதி பெமினியே இல்ல நான் உங்களை பாக்கும்படியாக தான் வந்தேன் நேத்து மாமா ஒபவ பலன பினிசாய் மிமஸ்தானேட்ட ஆவே நான் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து விட்டு போகும்படியாய் வந்தேன் என்றார் மாமா ஒபட பொறந்துவாக் தென பினிச பெமினியே மீ கியா பெவசுவா அந்த ஸ்டாலிலே 100 பேருக்கு மேல் இருக்கிறார்கள் எம ஷாலாவே சிய தெனிகுட அதிக சங்கியாவாக் சிட்டியா யாருக்கும் வாக்குத்தத்தம் கொடுக்கவில்லை அவர் யாரோடையும் கதைக்கவில்லை என்னோடு மாத்திரம் பேசிக்கொண்டிருக்கிறார் கிசிம கெனகுட பொறந்துவாக் துன்னேது நேத கிசிம கெனகு சமக கதா கலேனது நேத ஓஹு பெமின மா சமக கதா கலா அந்த வாக்குத்தத்த அந்த புக்மார்க்கை என்னுடைய கரத்திலே வாங்கி கொண்டேன் எம பொறந்துவ திபென்னா புக்மார்க்கைக்கு மகே அதட்ட ஓஹு லபா துன்னா நான் திருமணதான வேளையிலே வந்த நபர் பனி போல் மறைந்து போய்விட்டார் மம ஹரி பெலு விட்ட எம புத்கலையா ஹிம மேன் எம ஸ்தானியன் அதுரு தஹன் புனா கத்தோடி நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் திபென் மகசகி நாமிட்ட மகிமை வேவா அப்பொழுது இருட்டில் என்னுடைய அந்த வார்த்தை தெரியவில்லை எபிட கலுவர நிசா எம வச்சனைய மட பெணுனே நெத நான் ஓரமாய் சென்று அந்த வார்த்தையை வாசித்தேன் மம ஐனகட கோஸ் எம வச்சனைய கியவா ஏசாயா 43 அதிகாரத்தினுடைய முதலாவது வார்த்தையா இருந்தது ஏசாயா 43 பரிச்சேதே பலவன பதய இப்போதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உருவாக்கினருமாய் கர்த்தர் சொல்கிறார் பயப்படாதே நான் உன்னை மீட்டுக்கொண்டேன் என்றதான வார்த்தை இருந்தது யாக்கோப் நம்ப மெவ்வாவுது யாக்கோப் நம்ப சேதுவாவுது சுவாமின் மகன்சே கியனசேக மம நுபவ முதவா கதிமி அப்பதான் நினைத்தேன் இந்த பாவியான் என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய சந்தேகத்தை தீர்க்க முடியாய் என் தெய்வமே நன்னை கடந்து வந்திருந்தார் எபிட்ட மம சித்துவா மே பவுகாரோ மாகே சகய பகக்கரண பினிச மாகே தேவியான் மகான்சேம மா அசலட்ட பெமினியா அந்த தெய்வத்துடைய அருமையான கைகளிலே இருந்து என்னுடைய விலையேற பெற்றதான அழைப்பை பெற்றுக்கொள்ள இந்த அடியே எனக்கும் கத்தர் கிருபை செய்தார் எம தேவியான் மகான்சகி ஹஸ்தேன்ம எம உத்தும் கெந்தவீம லபா கனிம சந்தஹா தேவியான் மகான்சே மட உதவுகலா அந்த வருஷமே 2014 வருஷமே என்னை இந்த முள்ளி நேர ஊழியத்துக்கென்று கத்தர் ஒப்பு கொடுக்க கத்தர் கிருபை செய்தார் எம 2014 வசரேதிதும மேம பூர்ணகாலின சேவையிட பார கிரீமட தேவியான் மகான்சே மட உபகார கல சேக ஆனாலும் அந்த ஏசாயா 43 அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசித்து நான் சந்தோஷப்பட்டேன் எசாயா 43 பரிச்சேதே பலவன பதையே கியவு விட்ட மம பிரீத்திமத் குணமி அதனுடைய இரண்டாவது வசனம் ஊழியத்துக்குள்ளே வந்து பிப்பாடு அனுபவமாய் காணப்பட்டது எஹி திபென்னா உ தேவன பதைய மா சேவேட பெமினியாயின் பசு ஏமட்ட அத்தியக்கீமாக் வத்திபுனா இன்னும் அதை கடந்து முடிக்கவில்லை தவமத்தைய பசுக்கர நிமகலே நெத கடந்து கொண்டே இருக்கிறேன் பசுக்கர மின் சிட்டிமே இம்மட்டுமாய் கத்தர் தண்ணீர்களையும் ஆறுகளையும் அக்கனியும் ஜுவாலைகளையும் கடந்து வர உதவி செய்தார் மே தக்வாம ஜலையத கங்காவத கினி ஜாலாவந்த பசுகிரீமட உன்மஹன்சே மட உதவு கரமின் சிட்டினவா இனியும் அவர் எனக்கு உதவி ஜெயமாய்ந்த பாதையை கடந்து அந்த சியோனை அடைய கத்தர் உதவி செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன் தவமத் உன்மஹன்சே மட உபகார கரமின் ஜயக்ராஹிவ மே மாவதே கமன் கரமின் சியோன உரும கர கனிமட மட உதவு கரைக்கியா மங் உன்மஹன்சே கன பலாபொருத்துவான் நெமி கடந்த வருடத்திலும் கூட மரணத்தின் விளிம்பை
Vilimandele, send one day. Pasuki, Vasari di Pava, Marana Manchaki, with the Mamma Ghost Peminiami. Mulukati, Martipodator of Yahadin, Yenudia Sariratayim, Adi Ala Aramita. Mululoke, Solova Mintibunamu, Roge, Mage, Sari Reda, Solova Nadapatanga. Nalukunal, Nalukunal, in the Sariratin, Belatha Yilande, Belevinamanai, Mari, in all Ulundum, Nikamudiad over a Sulekule, Talavatain. Dinin, Dinamage, Sari Retibe. Now Shakti Mama Durbala Karaganimin, Magesh Magesh Bulusharire Shakti and Ethikaraganimin, Durbala Manusheku Lesseter Mama Patvuna. Yenudia Sagala Nambikeyum Nan Ilandavoy Vite Mage Sialu Bala Purutu Mama Natikaragata. Ah Nanini Mel in the Bumile Jivi Penanuru Nambike Atuvoy Vitade Min Matuata me Polave Mama Jivat Bekya Emma Bala Purutuat Mata Ahimi Vi and the Kudurumana Vedani in Matile in Nandavarinoke Nan Sunna Vate. Emma Pidi the Mote di Pava, Mage Devian Mahaseta, Ma Pavasu, Vachanakti Benava. And the Vere, Nan Sione, Adayimbadi Ahatan in the Nan in the Ulitukulevandin, Sione in a Katarivi Ranal, in the Nimusam in Jivan Yedukavendum, Yilavatal, Yenak Marabadi in the Jivan Teve. Swami Mamasion Urumakaragana Pinis Paminiemi, Ebanisa me Mote Dima, Obase Matas, Jivane, Dietui, Natuot Mava Sion at Obase Raskalitui. Nan Sione, Adevendamana Tahotodavandin, Nanepudi of the Sione, Adevendam. Mamasion Labaganime, Pipasi and Paminiemi, Ebanisa Anivarin, Mamasion Labaga Tietui. And the Velinan Pastor Kolpani, Enri Nilver at this one name. Pastor Tumata, Durakatin, Namata, Magi, Tatpe, Mama Pavasua. Enakai Poradi. Jibitargal. Ma Udesa Porabada own Yaknakala. In order in the wooden Uliergal in a Kai Poradi Jibitargal. Make a howl save again. Ma Udesa Porabada Yaknakala. In the Armeana, who was the Lenakai, Boas over the Jibitargal. Make a Sabahia, Dilivanti and Pava, Ma Udesa, Upavas in Sita Yaknakala. Nalakana, Nalakana, Katarin, Nilabarate, Marti, Marubari, my. Or Dhanamai and the Jivan in a Kumarabadi Mai, Tandaragra. Dinin, Dina, Unwase, Mage, Tatwe, Vinaskaramin, Unwase, Mage, Jivite, Matan, Nebata, Labadun Seker. Ivi the Mai Katarindi, Walkele, Anegan, Nanmegale, say the Regra. Yakarin, the Benwase, Mage, Jivite, Boho, Yahapat, Kamkar, the Benaba. In Walkele, Uncutan the Vandadan over a Kariatim Chunal, Ipur the Nerangale, Podade, Mage, Jivite, Ma Pasuka, the Pamina, Hammer, Sidui, Makma, Pavasanavanam, Belava, Madi. Over Sunilim. Mahayan Devam in a Arumaya in Adativan the Gra. Sam Vata Varnikudima, Devan Mahase Putuma Prakari and Mava Magapin Musaker. Imatum Valuva the Badi in a Kathaver, Inimelimini Valuva the Badi Kakavum, and the Magimula Singas and a Tandale, in a Masatavanai, Nirutavum, our Valavara Yirkabadinal in Devitin and Yodu Sotarigrain. May that one, Nopakil in a Paradi Mava Arakshakara with Devan Mahase, Mahiman with the Singhasanate, Ma Yanaturu, Unmase Mava Nopakil in a Paradi Arakshakra Ikea. Unmasa Mama Gunavanta was to the Kerami. Catherine Rivalk said the Ilan and make a cowum in the Munin and Riodas to the Regrain. Maki Gibite, the Benwahase Kala was Silu Yahapat Kamnisa, Mamunmasa Gunavanta was to the Kerami. In him Turandi, including Ulingalakai, Ulakai, including Chubangale, Tangi Golanga, Maki Savi Udesa, Bagay Yakna, Baladi, Mama Daragan. Catherine Rivalk said the Ilan and make a cowum in the Munin and Riodas to the Gang, Katarina Maki Gibite, Unmasa Kala was Silu Yahapat Kamnisa, Mangunwasa Gunavanta was to the Kerami. May Loki, Tama Utuma de Nam, Unmahan said a save Kirimai. Adam Protesta William. A capo now save in the Uliet, say this Abri Sion, Yesuoda could hear and the Slaki the Thundergara. May save Kramin, Siona, Saha Yesu Swansia, Samagastin now, Bakiwantakama, Unmahan said about the Tibina. Celebration the grand, the Uliet, the one of party at Castangal Tundubella, Irikum, Indericum, Elan, and Anibi Council. Samaraka, Meaka, Exitana, may save it among Gianam, Noikutaka, Pida, Dukindi, Dose, Madagamanka and the Sidue. Namadandara, Yetabada Mundadahi, the Fumila, Palaminindigal, Avamanangal, Pariasangal, Tunbangal, Vedanella, Anveti, Abri, Yetabata. Apagi, Swami Nuhanse, Unahanse, Sin, Osuangan Lavanta Pratamin, May Loki Snavit and Oikutaka, Ninda, Oman, Pida Hose, Unahanse, Gamankraming, in Pasuai, Unahanse, Osuangan Labu, the Uli Telever, Ilan, Ninde, Parilla, Sumande, Underkaga, Butimata, Latiaman, Sioni, Aurora, Goda, Irika, and the Melan, or the Katar Kondorera, in Sami and Loki, the Meakaring, Unahansia, Samaga, Siluakar, Pida, Dukidi Mose, Gamankraming, Sioni, the Unahansia, Samaga.
සිටිනව එම වාග්යවන්ත ස්ථානයේට උන්වහන්සේ අපව ගෙන එනවා අන්ද සහෝදර අවිදමාය බලි තපි පොව පාතර ආන කතර අවර වල ඉල්ල ඒ සහෝදරයා යාකාරයෙන් මරණයට පත් වෙන්න උත්සාහ දරුවා නමුත් උන්වහන්සේ අත්හරියේ නැහැ කතරගද ප්‍රයෝජනමාන පාත්‍රමයි තේවයා ඉරඳේ උන්වහන්සේට ප්‍රයෝජනවත් වූ භාජනයක් ඇටියට ඔව් අවශ්‍ය වුණා කතර තෙරිදු කොණ්ඩා උන්වහන්සේ තෝරා කතර පාදේ ආති වළඹරියායි සෝතරමනු උන්වහන්සේ සහෝදරයා ආරක්ෂා කරන පිණිස ස්තුති කරමු Hallelujah, Hallelujah. Stop there. He pulled the arrival. Then me. Kathar ke stop there. Ina deyada to bakma irikera. Anda irumbu peri irumbu thun ke site le irikera varlo. Kunchu munne idam irikera de. Unne vandar nalle de. උනාසිගේ නාමයට ප්‍රශංසා වේවා ඒ වම් පැත්තේ සිටිනා වූ සහෝදරයන් තවත් ඉදිරියේ ඉඳ තිබෙනවා මදක් ඉදිරියට පැමිණෙන්න පින්නක ඉඩම් පොදාමල ඉරිකරද ද ෆෑන් ගංගාල ඉරිකරවර්ගල් ඇයිසේදී கொஞ்சம் මුන්නේ වන්දල් මතවරලු උදවියாக இருக்கும் පිටපස ඉඩ අපහසුතාවයක් තිබෙන නිසා මේ ෆෑන් එක ඉදිරියේ සිටිනා වූ සහෝදරයන් මදක් ඉදිරියට පැමිණෙන්න ද වාර කූට ඔළුඟුල් මේ සතියේ වැඩපිළිවෙල සුණ්ඩු කුලි චුණ්ඩකුලි පුදල්ගලමේ කාලේ 9 මණිකි තායිමාර් ජවන් නඩිවරු බදාදා උදෑසන 9ට මව්වරුන්ගේ යාඥාව පුදල්ගලමේ මාලේ 5:30 ක්ේ චුණ්ඩකුලියල් වේදපාඩම් නඩිවරු බදාදා සවස 5:00ට චුණ්ඩකුලි ඇදහිලිගුවේ බයිබල් පාඩම පැවැත්වේ යාලක්‍රමේ මාලේ 6 මණිකි වාලිබ සහෝදරකාන ජවන් නඩිවරු බ්‍රහස්පතින්දා සවස 6ට තරුණ සහෝදරයන් උදෙසා යාඥාව පැවැත්වේ வெள்ளிக்கிழமை காலை 9:30 க்கு திறப்பின் வாசல் ஜெபம் நடைபெறும் சிகுராதா உதயசன நமயா மஹாரட கடுல்லே யாஜ்ஞாவ வெள்ளிக்கிழமை பிற்பகல் 4:30 க்கு வாலிவ சகோதரிமார்களுக்கான ஜெபம் நடைபெறும் சிகுராதா தின சவச 4:30 ட தருண கஹனு லமை உதேசா யாஜ்ஞாவ ஆரம்பவே வெள்ளிக்கிழமை பிற்பகல் 6 மணிக்கு தகப்பன்மார்களுக்கான ஜெபம் நடைபெறும் சிகுராதா பஸ்வரு 6 ட பியவருங்கு திசா யாத்ஞாவ பரத்வே சனிக்கிழமை காலை 10 மணிக்கு உபவாச ஜெபம் நடைபெறும் சென்சுராதா உதயசன தாயட நிரஹர யாத்ஞாவ சனிக்கிழமை மாலை 3:30 க்கு வேதாம பாடசாலை நடைபெறும் சென்சுராதா பஸ்வரு 3:30 சபத் பாசல ஆரம்பவே சனிக்கிழமை 5:30 க்கு பரிசுத்தாவியின் கூட்டம் நடைபெறும் சென்சுராதா சவச 5:00ட சுத்தாத்மமேய ஆரம்பவே ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 க்கு அரியாலையில் இந்த இடத்தில் வளமை போல் காலை ஆராதனை நடைபெறும் மே ஸ்தானே அரியாலை பெமினின்னாவு இருதின உதயசன 7:00 மேய ஆரம்பமே இயேசுவின் நாமமே என் ஆத்மாவின் கீதமே Praise the holy name of God. அதாவது நேற்று நாம் கேள்விப்பட்ட பிராரமாக அதாவது உலகத்தினுடைய கடைசி அதாவது நாம் கடைசி காலத்துக்கு வந்திருக்கிறோம் Just as we heard yesterday we've come to the end times Just as we heard yesterday we have come to the end times දැන් අපු ඇසු පරිදි අපි අවසන් දවස් වලට පැමිණ සිටිනවා. ඉන්නේ උලහතල සම්භවිකරදාන எல்லா මුළු උලහතලෙන් සම්භවිකරදාන කාරියල எல்லாம் இது கடைசி நாளுக்குரிய அடையாளம் என்று நாம் பார்க்கிறோம். Everything which is happening around the world shows that we have come to the end times. මේ ලෝකයේ සිදුවනා වූ සියලු දේවල් අපි අවසන් දිනවලට පැමිණ සිටින බව පෙන්වනවා. இயேசு 2022 ஆண்டுகளுக்கு முன்னாக சொன்னதான அந்த வார்த்தை இன்றைக்கு அதெல்லாம் நிறைவேறி வருகிறது
ஏசு சுவாமி வசர 2022ට පෙර පැවසුවා වූ ඒ සියලු දේවල් අද දවස වෙන විට සිදුවෙමින් පවතිනවා. The words which Jesus spoke 2022 years ago are coming to fulfillment these days. இவெல்லாம் சந்திக்கும் பொழுது நாம் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதத்தை கட்டி எழுப்பி கர்த்தர் வருகை பொறுத்து ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். මේ සියලු දේවල් වලට අපි මූණ දෙන්නා වූ අවස්ථාවේදී අපගේ ආත්මික ජීවිතය ගොඩනාගගෙන උන්වහන්සේගේ ඊමට අපි යාම සඳහා සූදානම් විය යුතුයි. As such things start happening around us or coming to fulfillment, we ought to prepare our lives to meet our Jesus. ஆயினதன் கர்த்தர் இப்படியெல்லாம் எங்களுக்கு எழுப்புதல் கூட்டங்களும் கன்வென்ஷனும் தந்து எங்களை சுத்திகரித்து எங்களை ஆயத்தப்படுத்துகிறார். இனிசாமாய் மே ஆகாரின் பிபிதீம் ரஸ்ஸீந்த ரஸ்ஸி மாலாவல்த லபாதேமிங் அப்பவ சூதானம் கிரமிங் அப்பவ பவித்ர கிரமிங் உன்னஹான்சே சூதானம் கிரன்னே. It is for that reason that God is giving us such revival meetings and conventions and he is preparing us for his return. நாம் லூக்கா சுவிசேஷம் 17 அதிகாரம் 26-27 வசனத்தில் வாசிக்கும் பொழுது லூக் சுபாரஞ்சி 17 பரிச்சேதே 26-27 பத கீவன விட When we read the Gospel of Luke chapter 17 verses 26 and 27 And as it was in the days of Noah so shall it be also in the days of the Son of Man they did eat they drank they married wives they were given in marriage until the day that Noah entered into the ark and the flood came and destroyed them all තවද නෝවාගේ දවස්වලදී ඌවක් මේ මනුෂ්‍ය පුත්‍රයාගේ දවස්වලදීත් වන්නේය නෝවා නැවට ඇතුල් වූ දවස දක්වා මනුෂ්‍ය කමින් බොමින් සරණ පාවා ගනිමින් සරණ පාවා දෙමින් සිටියෝය ජල් කෙළඹ පැමිණ ඔවුන් සියල්ලන්ම විනාශ කළේය නෝවාගේ නාටකලින් නඩනද පුල මනුෂ්‍ය කුමාරුන්ගේ නාටකලිලම් නඩකම් නෝවා පෙළේකුල් ප්‍රවේශිත නාල් වරිකම් ஜனங்கள் புசித்து குடித்தார்கள் பெண் கொண்டு கொடுத்தார்கள் ஜலப்பிரளயம் வந்து எல்லாரையும் அழித்து போட்டது கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாட்டும் இங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னை மனுஷ குமாரன் என்று ஒப்புட்டு பேசி சொல்றதான வார்த்தையா இருக்கிறது மேஸ்தானுக்கு நாமேட்ட மகிமை வேவா மேஸ்தானே சுவாமி இயேசு சுவாமியே தமன்வ மனுஷ புத்திரன் ஹட்டியட்ட சந்தான் கரணே கபட கியவன்ன புலுவாங்க Glory be to the name of God. Here Jesus identifies himself as the Son of Man and speaks certain words. காரணம் அவர் மனுஷனை மீட்கபடியாக வந்த நிமித்தமாக அவர் மனுஷ ரூபமாக அதாவது மனுஷ ரூபமாக காணப்பட்ட நிமித்தமாகவும் இப்படி மனுஷ குமாரன் நாட்களை இப்படி சம்பவிக்கும்னு சொல்லி அதை விளங்கப்படுத்துகிறார் மக்னிசாத மனுஷ்யன்வ கலவீம சதா மனுஷ ஸ்வரூபே தரா உன்வஹான்சே பமினுல நிசா மேஸ்தானே மனுஷ புத்திரன் ஹட்டியட தமன்வ உன்வஹான்சே பிரகாஷ கரணோ சின்ஸ் ஜீசஸ் கேம் டு திஸ் வேர்ல்ட் டு ரெடீம் மேன்கைண்ட் And since he came in the form of man in flesh here he identifies himself as the son of man ஆயினால் கடைசி நாட்கள ஒரு பயங்கரமான அழிவு இருக்கிறது இனிசா மே அவசான் தவஸ்வலதி பயானக விநாசයක් අප ඉදිරියේ තිබෙනවා there is a terrible destruction in these end times நாம் நேற்று பார்த்தது போல பூமியில் பஞ்சங்கள் யுத்தங்கள் ஜனதிரமா ஜனம் இதெல்லாம் எழும்போம் අපි ඊයේ දවසේදී සලකා බැලුව ආකාරයට මේ ලෝකේ වසංගත සාගත නොයෙකුත් ආකාර යුද මේ සියලු දේම සිදුවෙමින් පවතිනවා Just as we heard yesterday we see famines wars kingdoms rising against other kingdoms so on and so forth happening during these days ஒரு பகுதி பஞ்சம் உண்டாகும் அதாவது தேசத்துல பஞ்சம் உண்டே பாருங்க ஆகார குறையினால முழு தேசமும் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிற ஒரு இப்படி ஒரு பஞ்சம் வரும் கஷ்டம் வருமண்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் ஏ எக்க கொடசாக் வன்னே மகத்து சாகத்தையாக ஆகத்தையாக மே பொலுவ கிரை பெமினினவாய் கியா உம் பவசனவா மே தவஸ்வல திபவா மே ஆகாரின் ஆஹார ஹிககமக் பெமினென்ட் அனுபவ போஹோ தேனா பியவி சிட்டினவா It is said concerning a famine during the end times. Even these days we are facing a famine because of the scarcity of food and the people are they are afraid not knowing what to do in the coming days because of the scarcity of food. நேற்று கூட செய்தியில சொன்னார்கள் இந்தோனேசியாவில் வாசனை பொருட்களும் மற்றது பாம் ஆயிலும் வெளி தேசங்கள் நான் கொடுக்கறது இனி எங்களுக்கு கொடுக்க முடியாது எங்களுக்கு பெரிய கஷ்டம் வரும் ஆயினால் இனி நாங்கள் வெளியே கொடுக்க முடியாது எங்களுடைய நாட்டிலே பவிக்கவோம் கஷ்டம் வரும்
ඊය දවසේදී පවා ප්‍රවෘත්තිවලට ඔවුන් සඳහන් කරයි කුමක්ද නම් ඉන්දුනීසියා දේශයේදී ඒ සුවඳ ද්‍රව්‍ය සහ පාම් ඔයිල් පිට රටවලට ඔවුන් යැවීම තහනම් කර තිබෙනවා ඊට ඉතාමත් අපහසුතාවයට ඔවුන් ලක් වී සිටින බවද ඔවුන් ප්‍රකාශ කරනවා. Even yesterday it was broadcasted over the radio saying that the country of Indonesia has announced that they are not going to export any more oil to the other countries because they are already going to face a famine, a scarcity. ivi ella mattilayum devan nammada pullila paadhaagirar me siyalla maddeedi deviyan wahanse taman wahansege senaga raksha karana seka even amongst all these things god preserves his children ivi ellam sambhavikkum aana neenga kalangada padike echarika irungal me siyallama siduvei numut numala nokalambi sitina pinisa pravesam veyalla all these things shall come to pass but bivya do not be distressed ayinal noada nakkal aval pusithaargal kudithaargal nattaargal vittaargal endu vaasikirom enisa noaage davasala oun kamin bomin vapuramin va e deival karamin oun sitiya bawa api me sthane kiyawanawa we read in this place that during the days of noah they did eat they drank they married and so on and so forth karanam enna manushanude akkrama meediya periyinadu nimithamaga ipdi ellam seidargal ඒ හේතුව කුමක්ද නම් මිනිසයාගේ අයිතුකම මේ ආකාරයෙන් අතික වූ නිසා මේ සියල්ල ඔවුන් කරනු ලැබුවා. The reason for this is because of the iniquity of man was on the increase they started to do in this manner. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் வாசிக்கலாம் தேவன் அக்கிரம நிமித்தமாக தேவன் பூமி அழிக்கும்படியா பிரயாசப்பட்ட எல்லாத்தையும் அழிக்கும்படியா பிரயாசப்பட்டான் வாசிக்கிறோம் உற்பத்தி பொதே அயவேனி பரிச்சேதே ஹத்ரவேனி பதே அப்பி கியவன விட ஓங்கே ஐதுகம எத்தராம் பொஹூனு நிசா ஓய் சியல்ல விநாச கரண்ட உன்வஹான்சே தீரணே கத்த பவ அப்பி கியவனவா இன் தி புக் ஆஃப் ஜெனசிஸ் சாப்டர் 6 வெர்ஸ் 6 we read that because of the iniquity of man had increased that god wanted to destroy the earth இங்கே புசித்தார்கள் குடித்தார்கள்னு சொல்லி சொல்லும் பொழுது மே ஸ்தானே ஓம் கமிங் பூமிங் சிட்டியா கியா கியன விட when we read this verse in the saying they ate and they drank விருந்துகள் களியாட்டுகள் விதமாக பல காரியங்கள் எல்லாம் செய்து தேவனுக்கு பயமில்லாம் செய்து வந்தார்கள் மே ஆகாரின் சியலவு உற்சவ ஓங்கே மங்கல்ய பவத்தமிங் தேவியன் வஹான்சேட விருந்தவ மே தேவால் கிரமிங் பமனுனா they without having any fear of god they were having banquets and they were feasting they were having festivals and revelings குடித்து வரித்து இவிதமாய்லாம் நடனமணினார்கள் ஓங் பூமிங் மத்தி நடமிங் மே சியுலு தேவால் கிரமிங் சிட்டியா they drank and they got drunk and they were dancing and they were enjoying themselves ஐனால் தேவன் பிள்ளைகளாய் நமக்குள்ள தேவனுக்கு கொடுத்ததான ஒரு வேறுபட்ட ஜீவியத்துக்குள்ள இவையிலிருந்து நாம் பாதுகாத்து தப்பி நாம் ஆண்டவர் பிள்ளைகளாய் ஜீவிக்கணும்னு சொல்லி எங்களுக்கு இந்த உபதேசத்தை தான் தருகிறார் ஏனிசா தேவன் வஹான்சேகே தர்வங் வண்ணாவ அபி அபகே வெண்ணுனாவ ஜீவிதே ரக்ஷா கரமிம் மே சியுலு தேவால் வலிங் அபி வெண்வி அபகே இகன்வீம அனுவ ஜீவாதிய யுதுவி கியா உன்வஹான்சே மே இகன்வீம அபட லபாதி திபெனோ God has given us the doctrine of separation that we should separate ourselves from all such things and preserve our lives adiya paagam pen kondu pen koduthal endu vaasigiram ong sarnapaava demin sarnapaava gaming sitiya bavada api e sthane kiyawana next we read they married wives and they were given in marriage idhe vidhamaga vivaham pandrathu innoru vivaham pandra ipdi மோசமான நிலபரங்கள் நடந்ததா இருந்தது மே ஸ்தானே நோய்குத்தாக்காரவு பயானகு தேவால் எக்கெக்கினாவ சரணபாவா கனிம ஏ ஆதி பயானகு தேவால் ஏ ஸ்தானே சிதுவிமிங் பவத்துனா இன் தோஸ் டைம்ஸ் there in that place they were marrying and remarrying and doing such terrible things over there ஆயினால் இயேசு ஒரு பிரமாணத்தை கொண்டு வந்தார் எனிசாமை கிறிஸ்துஸ் இயேசு ஸ்வஹான்சே யாம் கிசி வேவஸ்தாவாக கெனாவே therefore jesus christ brought about a law மாற்கு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுதே மார்க் சுபாரஞ்சி 10வெனி பரிச்சயதே கியவன விட when we read gospel of mark the 10th chapter 10ஆம் அதிகாரம் 11 12 வாசிக்கும் பொழுதே 10வெனி பரிச்சயதே 11வெனி சக 12வெனி பத அபி கியவன விட when we read the 11th and the 12th verse of mark 10th chapter and he said unto them whosoever shall put away his wife and marry another committed adultery against her and if a woman shall put away her husband and be married to another she committed adultery
උන්වහන්සේ වොන්ට කියනසේක් තමගේ භාර්යාව අතහැර වෙන ස්ත්‍රියක පාවා ගන්න කවරෙක් නමුත් ඇයට විරුද්ධව කාම මිච්ඡාචාරයේ කිරේ ඒ ස්ත්‍රියගේ පුරුෂයා අතහැර වෙන කෙනෙකු සරණ පාවා ගන්නී නම් ඇයද කාම මිච්ඡාචාරය කරන්නී යයි කිසේක அப்பொழுது அவர் எவனாயிலும் தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் அவளுக்கு விரோதமாய் விபசாரம் செய்கிறவனாயிருப்பான் மனைவியும் தன் புருஷனை தள்ளிவிட்டு வேறொருவனை விவாகம் பண்ணினால் விபசாரம் செய்கிறவனாய் இருப்பாள் என்றார் அந்த நாட்களில் இவ்விதமான காரியங்கள் நடந்த நிமித்தமாக அவளுடைய தேவனுடைய பார்வையில் மிகவும் அக்கிரமமாக இருந்த நிமித்தம் தேவன் மனுஷனை உண்டாக்கினதுக்காக நான் மனஸ்தாபர் என்று சொல்லுகிறார் ஏ தவசுரதி மெவனி பயானக අයිතුකම් ඔවුන් ඉදිරියේ සිදු වන නිසා දෙවියන් වහන්සේ මේ දේවල් බලන විට ඒ අයිතුකම බොහෝ ලෙස තිබුණ බව උන්වහන්සේ පවසනවා During those days since they were doing such terrible things that when God looked at them their wickedness had increased and God repented that he had created them and wanted to destroy them ஆயினால் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து ஒரு புதிய பிரமாணத்தை கொண்டு வந்திருக்கிறார் එනිසාමයි கிறிஸ்துஸ் இயேசு ස්වාංශේ අලුත්තු ව්‍යවස්ථාවක් උන්වහන්සේ ගෙනාවා Therefore Lord Jesus Christ he brought about a new law இந்த அக்கிரமங்கள் இயேசுக்குள்ள ஜீவிக்கிறவங்களை காணக்கூடாதபடிக்கு இவேளை வெளிப்படுத்தலாம் நாம் பார்க்கிறோம் இயேசு ස්වාංශේ තුල ජීවත්වනව අයතුල මෙවන් අයිතුකම් දකින්ට හොඳ නැහැ කියනව ඒ අතියෙන් උන්වහන්සේ මේ දේවල් පවසන බව අපි බලනවා So that this wickedness or iniquity may not be found in the lives of those who are found in Jesus Christ Jesus brought about this law ஒருவன் எவனாயிலும் தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தி விவாகம் பண்ணினால் யமன் அவளுக்கு விரோதமாக விபச்சாரம் செய்யலாம் இருப்பான் யமை தமாகே பாரியாவ ஹத்தர் வென ஸ்திரியக்கு விவாகவனவானம் ஊ காம மிச்சாசார காம் கர்ண பவ மே ஸ்தானி அபி கீவனோ Whosoever shall put away his wife and shall marry another committeth adultery against her மனைவியின் தன் புருஷனை தள்ளிவிட்டு வேறொருவனை விவாகம் பண்ணினால் விபச்சாரி என்னப்படுவாள் ஏ பாரியாவது தமாகே புருஷா தர வினத்கினிக் விவாகவனவானம் ஏ தரத்தியது காமமிச்சாசகாரன் பாரே பாபே இதிஸ்தின பாபு அபி மே ஸ்தானே கீவனோ And if a woman shall put away her husband and be married to another, she committeth adultery. இன்றைக்கு இந்த சபையிலும் அவிதமான நிலவரத்தை கொண்டு வர்றது பிரயாசப்படுகிறார்கள் மே தவசுலதி சபாவத்துலது மே தேவால் கினையான் ஓ உற்சாதரணா Even today many are trying to bring these things into the church அப்படி குடும்பத்தில பிரச்சனை உண்டான உடனே விவாகரத்து செய்து இன்னொரு விவாகம் பண்ணிக்கொள்ளலாம்னு பிரயாசப்படுகிறார்கள் ஏ பவுல் துல பிரச்சனை ஹட்டகன்னாவு அவஸ்தாவேதி ஏ தவத் எக்கினிக் சமக விவாகவென்ட ஓ உற்சாதரணா When some problem crops up in their family life, they want to get divorced and to marry again. ஆயினா இந்த விதமா விவாகமணி சபையில கலந்து கொள்ளாம அதுக்காக பிரயாசப்படுகிறார்கள் மே ஆகாரின் விவாகவேமின் சபாவ துலட்டு சாபாகி வென்ற புல்வாங்க ஏ சதாத உற்சாதரணா After doing such things, they even endeavor to partake in all the meetings in the church. இந்த சபையானது கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டதா இருக்கிறது மே சபாவவனாகி கிறிஸ்து இயேசு ஸ்வாம்சே மத ஏ அஸ்திவாரம தபுவா உ சபாவகி This church is a church which has its foundation on Jesus Christ ஆயினால் இவள் விவாகம் பண்ணி விட்டு மறுவிவாகம் இந்த சபையில பண்ண முடியாது ஏனிசா யமேக் விவாகம் உனாட பசுவ நவத விவாக வீம மே சபாவதுல தகின்ட பே Therefore if a person marries thereafter that person cannot remarry again in this church adu maatramella aval vivaham pannina irundhal avala yetukolla mudiyadu e pamanak noy vivahave sitiyot e thanathavada piliganta bæriya and even if they remarry they will not be accepted in this church ipudiyaga sabaikkula kaanapadumarda sabha theettu pattu poradha irukkira yaarum inda video idonda edukka koodadhu me devar yaar edukkiran මේ දේවල් සිදු වෙනවා නම් සභාව අපවිත්‍ර වෙනවා කරුණාකරලා සලකන්න කිසිම කෙනෙක් වීඩියෝ පටක ඇති කරගමින් වැලකී සිටින්න පසුපසුව කවුරු එක්කෙනෙක් මේ ආකාරයෙන් කරමින් සිටිනවා If such things are allowed in this church then the church would get defiled please do not take any video පණ මඩකාදීங்க தயவு செய்து உங்களுக்கு நான் கெஞ்சிறேன்
இப்படி நாம் செய்ய கூடாது காரணம் கொண்டு இந்த சபையில அது ஏற்றுக்கொள்ள முடியாது சமாரக்காய மே ஆகாரின் பிரஸ்ட் நெகினோ அப்பி இஸ்ர மே தேவால் கரமிங் சிட்டியா தென் ஏ தேவால் கரன்னி நே நீது மே தேவால் ஏ தேவால் கியா போஹோ தேவால் பவசனவா ஹபை மே கிஸ்ம தேயக் சபாவ துல அப்பி இட தென்னே நாம் நெஹ many say that they had committed these things before coming to this fellowship and they go on keeping certain arguments of argument but this sort of thing would not be accepted in this church why not noa naakkala vellam vande aliye mattum inda nilavaram nadandu konde irundathu ee noaage davasala jalaganma pemina ou vinashavana thuru me deval siduveminna pavathuna during the days of noa till the floods came and destroyed them they were continuing in this same state noa and the pele aithamandra naakkalle evlo kaariyala sonnalum avlo adai yetukolla illa ee noaage davasala noa visin neva sadanna ave avasthaveedi me deval o visin pavasun labuvat ee deval walta ehun kandunne namne even though noa taught about many things while they were preparing the ark those people they never listened or took heed to those words and the noa and the pele கட்டிறது உதவிசது அத்தனை பேருக்கு நோவா அநேக காரியங்கள் ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியல காரணம் அந்த பழக்கம் அந்த ஜீவியத்தில் இருக்கிறதா கடைசி வரைக்கும் அதில் காணப்பட்டார்கள் ஏ நோவாகே நெவ சாதாண்ட உதவுகிறாவு சீழுதே நாட்டம் நோவாவிசின் மே தேவால் பவசனம் லெபுவா அபை ஏ கிசிம கெனிக் ஏ தேவால் வல்ட எவும் கந்துண்டே நான் ஹேத்துவ குமக்து ஏ தேவால் வல்ட உன் மகல்வி அவசானே தக்வாம ஏ தேவால் கிரமின்மை சிட்டியே While they were building the ark, the Noah taught about all these things to the people who were helping him out but they never listened to him because it had become a habit to them and they were in slavery to those things ayanal ipdi nadakkuma irunda manushakumarude naakkalai idu sambhavikkum endu solugirar me aakarein sidu venavanam manusha putrayage davasthaledi me deval sidu venabava me sthane pavasana labanava it is written in this place that it shall so happen in the days of the son of man கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் இன்னொருசிக்கு நாமேட்ட மகிமை வேவா glory be to the name of god இந்த உலகத்தினுடைய இந்த உலகத்திலே வேஷங்கள் கடந்து போறதா இருக்கிறது மே லோகே வேஷய பாவய அனுபவ அபி கீவனோ the fashions of this world will pass away நோவாட நாக்கல்ல வேஷங்கள் போட்டு கொண்டிருந்தார்கள் நீ நோவாகி தவசல ஓம் போ வெஸ்தர் அகேன் சிட்டியா during the days of noah they were fashioning themselves in various ways manusha putrargal deva putra manusha putra manaviya yetukondargal aidanam deva putrayan manusha diyaniyan tamange bharyava atiyata aragatha nisa the sons of god took themselves wives from the sons of men daughters of men ஆயினால் அது கேட்டதான வேஷத்தை போட்டு இவ்விதமாக உலகத்தில் கலந்து கொண்டார்கள் ஆயினால் உலகத்தின் வேஷம் கடந்து போறது விரும்புகிற காரியம் என்ன இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது விரும்புகிறார் இயேசு சுவாமி அப்பகின் ஆசாவன்னாவதே குமக்த நாம் மே லோகேட்டு எக்கங்க ஊ வேஷய அப்பி நொதறிய யுத்தி what does jesus desire of us he desires that we should not fashion ourselves according to the fashions of this world நான் உலகத்தார் அல்லாத போல இவனும் உலகத்தார் அல்லாத போல ஜீவிக்கணும் சொல்லி ஜெபிக்கிறார் யோவான் சுவிசேஷம் 14 அதிகாரத்தில் உன்னஹான்சிக்கு யாத்ஞாவ குமக்த நாம் மம மே லோகேட ஐதி நோன ஆகாரேட ஜீசஸ் பிரேஸ் சேயிங் ஈவன் ஆஸ் ஐ அம் நாட் ஆஃப் திஸ் வேர்ல்ட் லெட் देम ஆல்சோ பீ நாட் ஆஃப் திஸ் வேர்ல்ட் இந்த உலகத்துக்கு ஏற்றமாக நம்முடைய இதயத்தை திருப்புறதா இருந்தா வஞ்சிக்கப்படு வஞ்சிக்கப்படுறளா இருக்கிறோம் ஏமாற்றப்படுறளா இருக்கிறோம் இவ்விதமாக தீமையான காரியங்கள் செய்யறவளா இருப்போம் மே லோகேட் எக்கங்கவ அப்பகே சித அப்பி அரவா கண்ணவா நாம் அப்பி வஞ்சாவி ரவட்டுருள நோயக்குத்தாக்கார நபுல் தேவால் இட்டுக்குறன்னா வாயலேச பரிவார்த்தனே வேணவா If we walk according to the course of this world, we shall be deceived and we shall practice evil things in our lives. ஆயினால் ஒன்று கொரிந்தியர் 7 அதிகாரத்தில் 21 வசனத்தில் வாசிக்கும் பொழுது ஏனிசா பலவினி கொரிந்தி 10 பரிச்சேதே 31 பதே கீவன விட Therefore, when we read Corinthians chapter 7 verse 20-31, And they that use this world as not abusing it for the fashion of this world passeth away.
මේ ලෝකේ භුක්ති විඳින අධික ලෙස භුක්ති නොවිඳින්නන් මෙන්ද සිටිය යුතුයයි කියමි. මක් නිසාද මේ ලෝකේ අන්දම පහ වෙවි යන්නේය. ඊ උලගති අනුභවිකරවர்கள் அதை தகாத விதமாய் அனுபவியாதவர்கள் போலவும் இருக்க வேண்டும். ஈ உலகத்தின் வேஷம் கடந்து போகிறது. ஈ உலகத்தை அனுபவிக்க தகாத விதமாய் அனுபவிக்க கூட இந்த உலகத்தின் வேஷம் கடந்து போய் கொண்டே இருக்கிறது. மே லோகிய புக்தி விதின்னாவ அய நொசுதுசு லெஸ் ஏய புக்தி நோவிய யுதி ஐத நம் மே லோகே ஏ வேஷய பஹவ அனுபவ மே ஸ்தானே அபி கியவனோ. And they that use this world as not abusing it for the fashion of this world passeth away. ரோமர் 12வது அதிகாரம் 2வது வசனத்தில் வாசிக்கப்படுதும் ரோமர் துரஸ்தனி பரிச்சயதி தேவனி பாதியே கீவன விடத் even when we read Romans chapter 12 verse 2 and be not conformed to this world but be transformed by the renewing of your mind that ye may prove what is that good and acceptable and perfect will of God බලා මේ ලෝකේ ආකාරයට සමාන නොවේ ද්වේනාසික කැමැත්තේ නම් යහපත් වූ පිළිගත් වූ සම්පූර්ණ දේ කුමක්ද කියා දැනගන්නා පිණිස සිත අලුත් කර ගැනීමෙන් අන්‍යාකාර ඇත්තෝ වෙයල්ලා நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்தவேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக இந்த உலகத்துக்கு ஏற்ற வேஷம் தெரியாம நன்மையும் பிரியமான இந்த பரிபூரணமான சித்தத்தை நிறைவேறும்படியாக இந்த வேஷத்தை தரிக்கவன சொல்லப்படுகிறது மே லோகே ஆகாரோ அந்தமட அபி நோவெனஸ்வென்டோனே ஏ யஹபத்து ஏ பிரசன்னோ ஏ ஆகாரேட அபகே ஜீவிதே அபி வெனஸ்கரகதியுதி கியா மே ஸ்தானி அபி கியவனோ இட் இஸ் மென்ஷன் இன் திஸ் வேர்ல்ட் பீ நாட் கன்ஃபார்ம் டு திஸ் வேர்ல்ட் then and you shall prove what is good and acceptable and perfect will of God ningale nei kavanithu paakala ulagathile nadakkira sambhavangal veshangal kadandhu varum naalukku naala vithyasa vithyasamaga aambile thadamudiye vettraangal thadiye valakkira thadi vekkiraange sauriyane valibargal vithyasa vithyasamana udai odukkirargal මේ ලෝකයේදී අපි බලන අවස්ථාවේදී අපිට නොයෙකුත් නොයෙකුත් ආකාර මෝස්තර විලාසිතා සම්බන්ධයෙන් දකින්න ලැබෙනවා තරුණ තරුණියන් එක එක ආකාරයෙන් රැවුල් කැපීමෙන්ද ඔවුන්ගේ කොණ්ඩ මෝස්තර ඇඳීමෙන්ද මේ ආකාර දේවල් සිදු වෙනවා හැබැයි මේ සියල්ල පහව යනා වූ දේවල්ය When you consider this world you see that the fashions are daily changing and various new haircuts various types of fashionable clothes apparel all are changing daily it is passing away the pisasin kootathilirundu udaliyakapattu vanda manushan saachi kudukra enna nda inda sila porukal laava kudukra kaaranam enna adukkena pisasinude kiriyal ella irukirathu ඒ යක්ෂයාව නමස්කාර කරන්නා වූ ඒ කණ්ඩායමෙන් මිදීම ලබා ගත්තා වූ ඒ පුද්ගලයා පවසන්නා වූ දේ කුමක්ද නම් සමාරක් බඩු බාහිර ඒවා ඉතාමත් මිල අඩුව ඔවුන් ලබා දෙන්න හේතුව ඒ තුලින් ඒ කරුණ කොටගෙන මේ යක්ෂයාගේ ක්‍රියාවල් එළිදරව් වෙනවා A particular person who was saved or delivered from the satanic church what he says about these things is that certain objects are sold at a very lower price at a cheap rate because those things have some spirits working behind them in the billion adavad t-shirt galle paatha sila sila perigal sila varanji sila sila kaariyangal ella potu adu saasukuriye kaariyangal adu maravai seidhu idha laavamai kudukiradha irukkanu sila ver solran සමාරක් ටී-ෂර්ට්ස් වල ඔවුන්ගේ ඒ වර්ණ ඒ මෝස්තර එක එක පැටර්න් මේ දේවල් දමමින් වක්‍රාකාරව මේ දේවල් සිදු කරමින් ඔවුන්ව වංචා කිරීම මේෙන් පෙන්눔 කරනවා when you consider certain t-shirts which are sold at a very cheap rate you see certain paintings on them or certain embroidery on them all these things have certain evil spirits working behind them it is through very cunning manner and very craftily these things are done இப்படி ஒரு வாலிபன் போட்டு தன்னை நடத்தி கொண்டு வந்த அவனுக்குள்ள ஒரு நாள் பிசாசு அவனை பிடித்து அவன் பிசாசினால் தாக்கப்பட்டவனா இருந்தான் එක්තරා දවසක මේ ආකාරයෙන් තරුණෙක් මේ දේවල් පැලඳමින් මේ දේවල් කරමින් පැමිණුණා අදිස්සියේ යක්ෂයාව ඉසවි යක්ෂයාව තුල ක්‍රියා කරන්න ආරම්භ කරා there was a particular youth he started doing all these things according to the fashions of this world one day this devil or this evil spirits they possessed him வீட்டில் சமாதானம் இருக்க முடியல குழப்பம் சண்டை அடிபடி எல்லாம் உண்டாகுது මේ නිවසේ ඔහුට සමාදානෙන් සිටින්ට බැරි වුණා නොයෙකුත් ආකාර ප්‍රශ්න කරදර ඇති වුණා he could not live peacefully at home there were various problems fights and quarrels இவனுக்கு எல்லாம் செய்து பார்த்தால் ஒன்றும் சரி வரல ஓ சியுளுதேமக்கட பெலுவா நுமுத்
kisimadeyak harigiye nam ne. He did many things but nothing went right for him. Sari adisa jebikkirathu kondu ponaar. Enisa odisa yaadnya karanna or sthanekata ragena giya. Finally they took him to a place to get him prayed. Appa jebikkumbodhu enna solran? E yaadnya karana vita kumakda pavasuve? While they prayed what did he say? Nee enakku sondamayirukkira paar indha veniya ponni enakku sondamayirukkira. Me t-shirt ekka umba palanda sitinawa numba mata aithi kiya e sthane pavasun labuwa. You are wearing this t-shirt and you belong to me. Naan pomaate mama nam yanne nam ne. I will not leave you. Ainal migavum kavanama iruka vendum. Enisa api bohu pravesangve yutu. Therefore we ought to be very careful. Indha ulagathukketa praramal naangal andha ulagathukketa pan nadikkirada irunda deva putra enni kana padamudiyadu. Api me loke aakareta ranga pahanawa nam deva putrayan hatiida nam apata sitinta beriya. If we walk according to the fashions of this world we cannot be the sons of God anymore. Ainal ividumana ulaga நாகரிகங்களிலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டு வந்த நாங்கள் மறுபடி இதில் நாங்கள் பங்கு பெறக்கூடாது. நாம் தேவனுக்கென்று முத்திரப்படப்பட்ட ஜனங்களாக இருக்கிறோம். எங்களை பாதுகாத்து கொண்டு கர்த்தர் வரியில் காணப்பட வேண்டும். ஏனிசா மே ஆகாரவோ மே லோகே மோஸ்திரவலிங் நிதாச லபுவாவு அப்பி யலித்ததாவக் ஏ தேவாள்வல்ட வகல் நோவிய யுத்தி உன்வகான்சே விசின் முன்றாக்கரும் லபுவாவு அப்பி அப்பி உன்வகான்சேக்கு ஈமட்ட யாம சதா அப்போ சூதானம் விய யுத்தி. We who have been delivered from the fashions and styles of this world should not once again go back to them but instead we have been sealed as the sons of God, therefore we ought to preserve our lives. அடுத்து உலக வழிபாட்டிலிருந்து நாம் வேறுபட்டு ஜீவிக்கோம். இளங்க நாம் மே லோகே நமஸ்காரிய கரன்னாவ கிரமேன் அபி வென்விலா ஜீவத் விய யுதே. We should separate ourselves from the customs and traditions of this world. கொலோசேயர் புத்தகத்தில் வாசிக்கும் போது 3 அதிகாரத்தில் 20 வசனத்தில் 2 அதிகாரம் 20 வசனத்தில் வாசிக்கும் பொழுது கொலோசி தேவனி பரிச்சேதே 20 வினி பதியே கேவன விட. When we read Colossians chapter 2 verse 20. Wherefore if ye be dead with Christ from the rudiments of the world, why as so living in the world are ye so. நீங்கள் கிறிஸ்துடனே கூட உலகத்தின் வழிபாடுகளுக்கு மரித்தது உண்டானால். அடி கிறிஸ்துண்ட நீங்கள் கிறிஸ்துவோடு கூட உலக வழிபாட்டுக்கு மரித்தது உண்டானால். මේ ලෝකයේ තිබෙනා වූ ඒ පැවැත්ම වලට ඔබ ක්‍රිස්තුස් වහන්සේ සමග මරණයට පත් වී සිටිනවා නම්. Therefore if ye be dead with Christ from the rudiments of the world. இன்னும் உலக வழக்கத்தின்படி பிழைக்கிறவர்கள் போல. இன்னும் உலக வழக்கத்தின்படி நீங்க பிழைக்கிறவர்கள் போல காணப்படுகிறீங்க. මේ ලෝකයේ ජීවත් වන්නා වූ අය මෙන් නුඹලාත් දකින්න ලබනවා. Why as though living in the world are ye subject to ordinances. எங்கே நாங்கள் மறித்தோம்? உலகத்தின் வழிபாடுக்கு எங்கே மறித்தோம்? கொய்ஸ்தானேதி அப்பி மே லோகே தர்மவல்ட லோகே சிக்ஷாவல்ட அப்பி மரிய சிட்டினே. In which place or occasion did we die for the rudiments of the world? அவரோடு கூட நாம் அந்த சிலுவையில் எங்கள பாவத்து நிமித்தமாக மறித்த நிமித்தமாக இந்த நாங்கள் உலகத்தின் வழிபாடுக்கு மறித்திருக்கிறோம். அப்பி உன்வகான்சையா சமக ஏ குருசி மரணம் லபுவாவு ஏ அவஸ்தாவேதி மே லோகே திபென்னாவு சிஷா தர்மவல்ட அப்பி மரிய சிட்டினா. By dying with Christ for our sins on the cross of Calvary, we are now dead to the rudiments of this world. நா விவிதமாக தேவனுடைய காரியங்களை மேலான காரியங்களின்படி காரியங்களை செய்யும்படியாக மறுபடி கிறிஸ்துவோடு கூட எழுந்திருக்கிறோம். அப்பி உத்தும கிரியாவால் கருணு லபன பிரிச யலித்ததாவ கிறிஸ்துவான்சியா சமக நெகிட்டுவா கருணு லபத்தி மேனா. Once again we are raised up together with Christ in order to do the heavenly things. அப்படியானா உலக வழிபாடு என்ன? එමනම් මේ ලෝකයේ ශිෂ්‍යා පල් කියන විට ඒ අර්ථය කුමක්ද? If so what does it mean by the rudiments of this world? ගලාතියේ පොතේ 4 අධ්‍යායයේ 10 වසරේදී වාසිකම් පොළවේ ගලාති 4 වෙනි පරිච්ඡේදයේ 10 වෙනි පදයේ කියවන විට. When we read Galatians chapter 4 verse 10. He observed days and months and times and years. නබලත අවස්ත මාසද කාලවලද අවුරුද්දද සලකන්නෝය. நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே. 9 10 வாசி. நமய சஹ தாவெனி பதி. With both the 9th or the 10th verse. இப்பொழுது நீங்கள் இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்க பெலனற்றதும் வெறுமையானதுமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி? நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் உன்னஹான்சேக்கு நாமேட்ட மகிமை வேவா glory be to the name of god இவ் வழிபடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறீர்கள் என்ன மே புருது பூணுவல்ட நவத வதாவாக் நுபலா அசுவி வாழ்வ சிட்டின்னே ஐ how turn you again to the weak and beggarly elements அதாவது பலன் இல்லாத உயிர் இல்லாத காரியங்களை நம்பிக்கிறது என்ன ஏ துர்வலவு ஜீவனே நெத்தாவு தேவால் கிரே உபகே பலாபுருத்துவ தபன்னே ஐ why have you still placed your trust on those lifeless things நாட்களையும் மாதங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறது என்ன ஏ தவஸ்த சதித மாசத வசரத உப பலன்னே ஐ why do we observe days and months and times and years கிறிஸ்துவ அறிய முன்பதாக இந்த வழிபாடுல பங்கு பெறணும் ஆனா கிறிஸ்துவ அறிந்த பிற்பாடு அவருக்குள்ளா நான் ஜீவிக்கிற நாங்கள் தேவனுடைய ஆலோசனையை நடத்தி வைக்கிட்டு நான் பெற்றுக்கொள்ள வேண்டியா இருக்கிறது கிறிஸ்து சுவான்சே வதுனாகான்ட பிரதமே மே ஆகார தேவால் மே ஆகார தேவால் வட்ட அப்பி புருது பூணு சிட்டியா அப்பே கிறிஸ்து சுவான்சே அப்பி அதுனாகத்தாட பசு உன்வஹான்சேகே மந்திரனே லபா ஈட அனுகூல அப்பி ஜீவத்தைய யுதுய் before we knew christ we were observing such things and walking according to these customs but after we come into this life in christ we have to receive the counsel from god and walk accordingly nalla naatkal nalla maadhangal varshangala paakkira sila ver paakkirargal samarak ayavulun yahapat davas yahapat maasa yahapat honda vasara diya balamin sitinawa some must still observing auspicious times days months and years சிலர் விதமா நாள் பார்த்து விவாகரத்தை நடத்த விரும்புகிறார் சிலர் விதமா தங்களை தொழில் ஆரம்பிக்கும் போது நல்ல நாளை பார்க்கிறார் ஒரு வீடு கட்டும் போது ஒரு நல்ல நேரம் பார்த்து இதுதான் எங்களுக்கு நேரம் இந்த நேரத்தை வசதி வருவாங்க வந்தவங்களை ஆசீர்வதிங்க சமாரக்காய விவாகவான்ட்டு மீ ஆக்காரே யாபா தவஸ் தின பலமின் சிட்டினவா ஓகே வியாபார கட்டியுத்து ஆரம்ப கரான் யாபத் விழாவல் பலனவா ஓகே நிவச குடனகான் யாபத் விழாவல் பலமின் மீ ஆக்காரேங் சமாரக்காயவுலுன் கரமின் சிட்டினவா Some are observing these auspicious times in order to get married, in order to build their houses, in order to start their businesses. ஆயினால் என்ன செய்கிறார்கள் அந்த குறிக்கப்பட்டதான் அந்த பாஸ்டரோ அந்த சகோதரனோ தேவ ஆவியினால் நடத்துகிறார் இந்த நேரம் என்று அவர் சொல்லாமல் இவர்களே அந்த நேரத்தை சொல்லி அதை தங்களை காரியத்தை செய்கிறார் இது ஆண்டுக்கு பிரியமில்லாத காரியம் ஏ பாஸ்டர் துமாது ஏ சகோதர துமாது ஆத்மென்னஹான்சே விசின் மக பெண்ணீ மக்னபாகின எக்க விழாவாக் தவசாக் பவசத்தி ஊங் ஈட்ட இறைவ சிட்டிமிங் ஊண்ட அதாலவு ஏ விழாவால் தவச சம்பந்தின் பவசமின் மே ஆக்காரின் கிரமிங் சிட்டினவா when the servant of god the pastor or the brother there when they receive counsel according to the guidance of the spirit of god and they when they say days and times these people go against it and they want to do according to auspicious times and days rendavathu vali paranu sollum bodhu enna kaanvika marichi ponavulukku naukka kalamaikku maasathukku varshathukku avula nyabathukku adu seiraargal idellam devanda pulliyalkuriya illa தேவனி சிஸ்டாச்சாரிய ஏ உங்கே புருத்தக்கியா கியன விட்டு மெருனாவு மலாவுங்கும் சம்பந்தே ஏ சதித மாசத பலமின் கிரியா கரணவா மேவா அப்பகே புருது நோய் Secondly, when we say the rudiments of this world, it means seeking, observing the dead, lifeless things or the weak things such as observing times and days and years. ஆகினால் ஒரு வேணை நீங்கள் ஒரு உங்களோட இதுக்கு ஒரு மாதத்தில் அல்லது ஒரு வாரத்தை ஏதாவது செய்யலாம் அதுக்கு பிற்பாடு வருஷமாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை சமார கவஸ்தாவலதி சத்தியக்கும் பஸ்ஸே ஓ மாசைக்கும் பஸ்ஸே மே ஆக்காரை அம்சிதியாக கிரண்ட புலுவாங் ஹெம வசரக் பாசா மே தேவால் இட்டு கிரண்ட அவசியதாவையாக Certain things you can observe for just after one week or maybe after a month or a year but you should not be annually doing all these things நீங்கள் அதாவது நீங்கள் என்ன ஆகாரம் கொடுத்து என்னெல்லாம் செய்தாலும் கூட அவளுக்கு எந்த விடுதலையும் கிடைக்க போகிறதில்லை மறித்ததான் நம்ம குமனாகார ஆகார லபாதமீன் குமனாகார தேவால் கருணு லபாத் ஏன் கிசிம பலாக் வந்தேனே ஓ மருணானங் மருணாமை No matter what sort of food you may give, no matter what you may do, the dead are dead. You cannot do anything to them anymore. நீங்க என்ன ஜெபம் அதுக்கா நீங்க ஜெபிக்கிறீங்களோ அது ஒன்றும் அங்க கேட்கப்பட முடியாது கேட்காது ஏ உதேசா உப குமனாகார யாத்ஞாவல் கரு லபுவாத் ஏ யாத்ஞாவல் நம் அசுருளவன்னே நம் No matter what sort of prayer you may do for the dead, those will never be heard. ஐனா சங்கீதக்காரன் சொல்றாரு
தேவனுக்கு விருப்பம் இல்லாத ஜெபம் மறுபடி எனது திரும்பி வந்தேன்னு சொல்லுகிறார் ஏனிசாமாயி கீதிகாக்காரயா மே ஆகாரின் பவசன்னே தேவியன் மகான்சேர் அப்ரசன்னோ ஏ ஞாத்ஞாவ நவதவதாவக் மாவெதட ஹரியாவா ஐயா தட்ஸ் வை தி சாமி சேஸ் தட் பிரேயர் விச் டிஸ்ப்ளீஸ்ட் காட் ரிட்டர்ன்ட் பேக் அன்டு மீ ஐயனால தேவனுக்கு ஏற்ற பிரகாரமா பிரியமான காரியங்களை செய்ய அந்த ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும் ஏனிசா அபி திவ்யன் மகான்சே பிலிகன்னாவ் உன்மகான்சே பிரசன்ன கரன்னாவ் யாத்ஞாவல் கர்ண விட ஏ யாத்ஞாவட உன்மகான்சே உத்தரே லபா தேனசே therefore when we pray prayers which are acceptable in the sight of God which are pleasing in the sight of God we will definitely receive answers for them அந்த மத்தேயு சுவிசேஷம் 24 ஆம் அதிகாரத்திலே பார்க்கும்பொழுது நடக்கிற சம்பவத்தில் உண்டு அதாவது அக்ரம் இதனால அநேகருடைய அன்பு தணிந்து போகணும் வாசிக்கிறோம் மத்தேயு சுவாராஞ்சி 24 வேணி பரிச்சேதே ஏ பவசன்னாவ் ஏ அவசான் தவசுல சிது இந்தியா பலன விட்டு ஏகே எகக் நம் உங்கே ஐத்துக்கம அதிகவன நிசா போதினாகே பிரேமைய ஈனவின பவ அப்பே ஸ்தானே கீவனோ when we read concerning the things which will happen during the end times in the gospel of Matthew the 24th chapter it is said and because iniquity shall abound the love of many shall wax cold and because iniquity shall abound the love of many shall wax cold adharmishkama bovena bevin boho dinage preme heenavanneya akkirama meediyavadinal anegarudaiya anbu thanindu povum akkiram meediyinal anegarudaiya anbu thanindu porudhu adharmishkama e vadivena nisa boho dinage preme heenavena bava api kiyavana because iniquity shall abound the love of many shall wax cold timotheyila 2 adhyayam 3 vasathila modhal 2 vasanathai vasikkum porudhu palavini timotheyi divani parichayade palavini pada 3 kiyavana vita when we read the first 3 verses of first timothy the second chapter kadaisi naakkala manushan பார்க்கும் பொழுது பணத்துக்காகவும் காணி பிரச்சனைக்காகவும் சொத்துக்கா சுதந்திரத்துக்காகவும் விதமாக தாப்பன் தாய் சகோதரன் மனைவி யாரென்றாலும் கொலை செய்யறாங்க அவசான தவஸ்தியாபி பலன விட்டு ஊங்கே இடக்கடங் முதல் வஸ்துவ மே தேவாலு திசா தமங்கே திவோபியந்த மௌவரு பியவரு சகோதரியந்த மரணேட பத்கராண்டத் ஓங் சூதானம் வசிட்டினவா During these last days we see that many are ready and they are do killing or murdering their own father, mother, wife and their brethren just for the sake of getting their money or wealth or land or houses அக்கிரம் மீதினால இப்படியான சம்பவம் கொலைகள் எல்லாம் நடக்கிறது அதர்மிஷ்டகம பகுவன நிசா மே ஆகாரின் பயானக வரதி மினிமரும் பவா சிதுவேமின் பவதினவா because the iniquity has increased such murders are taking place தெய்வீக அன்பும் இல்ல மனுஷிக அன்பும் இல்ல திவ்யமயோ பிரேமயாக் நஹ மனுஷோ பிரேமயாக் சமாதாமே பிரேமயா தேஸ்தானே நஹ they do not have the divinely love nor do they have this physical love இன்னொரு பகுதியில் பார்க்கும் பொழுது ஒரு சாதாரண ஒரு மனுஷன் பேச்சு வார்த்தையில் வரும் பொழுது அவளுக்குள்ள சண்டை உண்டாகி அடிபடி உண்டாகி கொலை செய்திருக்கிறார்கள் தவத்தக்கின் பலந்தி சாமானியம் உன் கதாபா கரமிங் சுற்றின அவஸ்தாவேதி ஏ ஸ்தானே யம் கிசி ஆராவுலாக் அதிவெமின் அவசானேதி மினிமர்மட உன் சூதானம் வேணும் At times when they are just talking to each other they get into an argument and they fight and finally they end up killing each other அக்கிரமிதினால் அனைகர சுட்டு தழுகிறார்கள் அதர்விஷ்டம் இருக்கவில்லாம் அதர்மிஷ்டகம பௌலவன நிசா கிசிமாக்கார அனுகம்பாவக்கின் துறவு அன்னயவ விடிதமா மராதமமிங் சிட்டினவா Because the iniquity is in increase, many are killing others by just shooting at others. யுத்தத்தில் இவ்விதமாக ஜனத்தில் நிலவரத்தை அறியாமல் யுத்தத்தின் குண்டுகள் மூலமாக தாக்கி அநேக ஜனங்கள் மறிக்கிறார்கள் ஏ ஐன்சக சினகே சபேவு தத்தைய தேரும் நுகன மே ஆகாரின் போம்ப தமமிங் வெடி தபமிங் ஐன்சக சினகவ
மராதமமிங் சிட்டினவா. Many innocent civilians are being killed mercilessly by bombarding them and by various other methods. ஐயனால் மனுஷ அதாவது நோவாவின் நாக்கள் எப்படி எல்லாம் அக்கிரம நடந்த போல நடந்த நிமித்தமாக நோவான நாக்கள் அல்ல தேவன் மழையை கொண்டு 40 நாளைகளாய் தேவன் அழித்தார் முழுவதும். ஏ நோவாகே தவசலதி மே ஆகாரின் ஐதுகம அதிக உண நிசா திவின் வான்சே தவத் சதலியாக் ஏ வர்ஷாவ கர்ண குடகினே முழு லோகம உன்வான்சே விநாசகல சேக. During the days of Noah, because their iniquity had abounded, God sent 40 days of rain and killed or destroyed the world. ஆயினால் கடைசி நாட்கள் இவ்விதமாக அக்கினியால் அழிக்க போறது தேவன் கொடுத்து வாக்கு கொடுத்திருக்கிறார். எனிசாமாய் உன்னஹான்சேகே வச்சனை அப்பி கியவன்னே அவசான தவசலதி கின்ன கர்ண கொடுகின உன்னஹான்சே மே புலவ விநாச கரண்ட யான பவ. We read in the word of God that during the last days or to the end times that God shall send fire and destroy this earth. நாம் இதில் யாக்கோபு ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் 10 வசனத்தில் வாசிக்கும் பொழுது தேவனி பேதுரு ஸ்துங்கனி பரிச்சேதே தாவேனி பதிய கீவன விட்டு. When we read 1 Peter chapter 3 verse 10, But as the day of the Lord will come as a thief in the night, in the which the heavens shall pass away, the great noise and the elements shall melt with fervent heat, and the earth also and the works that are therein shall be burnt up. 2 Peter 3:10. එහෙත් සොරකුමෙන් ස්වාමිනාසිකේ දවස පැමිණෙන්නේය. ඒ දවසේදී අහස මහත් ഘോഷාවකින් පහව යන්නේය. මහා භූතියෝද තද උෂ්ණයෙන් නාස්ති වී යන්නේය. පොළව දෙහි තිබෙන කර්මාන්තයද දාලා යන්නේය. கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உன்வான்சேகே நாமேட மகிமை வேவா. Glory be to the name of God. கடைசியா சம்பவிக்க போற காரியம் அக்கினியால் அழிக்க போற 40 நாள் மழையினால் அழிக்க போன இது ஒரு நாள் அழிச்சு போடுவார். ஏ தவஸ் அத்தலியே வருஷாவின் பிரதம அவஸ்தாவிதி விநாசகனு லெபுவா அபை மே அவஸ்தான தவஸ்தலதி மனுஷங்கே ஐதுகம அதிக உண நிசா எக்கம எக்க தவசிங் கின்னிங் உன்வான்சே சியல்ல விநாசகனு தமனசே. During the days of Noah, Lord God sent rain for 40 days and destroyed the whole earth, but during this occasion God shall just one day send fire from heaven and shall destroy the whole earth. இவே எல்லாத்து கூட நாம் தப்பி தேவன் ராஜ்யத்தில் காணபடி காணபட இவெல்லாம் தப்பி நான் தேவன் ராஜ்யத்தில் காணபட வேண்டும். மேசியரும தேவாள்வலிங் அபி பேரி உன்வஹான்சேகே ராஜ்யே அபி தகில் லவன்டோனே. We should escape all these things and be found in the kingdom of heaven. இந்த அக்கிரமம் நிறைந்த உலகத்தில் நாம் கத்தருக்கண்டு வேறுபட்டு நம் உண்மையாக கத்தருக்கண்டு சாட்சியா ஜீவிக்க வேண்டும். ஏனிசா மே அதர்மிஷ்ட கமிங் ஐது கமிங் பிருணாவு மெமலோகேதி உன்வஹான்சே உதேசா அபி கெபவிமிங் வெண்முனாவு ஜீவிதே அதுவ உன்வஹான்சே உதேசா சுத்தவ அபி ஜீவாத்திய யுதி சாட்சிமா ஜீவித்தியாக ஜீவாத்திய யுதி. We should live separated from this world which is full of iniquity and we should live faithfully and true to God. ஆயினால் கத்தருக்கு பயந்து உண்மையா ஜீவிக்கிறார்ந்தா கத்தருடைய கண்கள்ல உங்களுக்கு தயவு கிடைக்கிறதா இருக்கிறது. எனிசா உன்வஹான்சேட பியவி உன்வஹான்சே இதிரே அவங்கவ அபி ஜீவத்தினவா நாம் உன்வஹான்சேகே அஸ்லிங் அபட தயாவ லபினவாமாய். If we fear God and live faithful to him, then we shall receive mercy in the sight of God. ஆதிகாமம் 6 அதிகாரம் 7 வசனத்தில் வாசிக்கும் பொழுது உற்பத்தி 5வேனி பரிச்சேதே 10வேனி பதியே கீவன விட்டு. When we read Genesis chapter 6 verse 7, நோவாவுக்கு கர்த்தருடைய கண்கள் கிடைத்தது. Iniquity, Noah feared God and he was faithful to God, thereby he received grace in the sight of God. இந்த உலகத்தில் வேறுபட்டு ஜீவிக்கிற கஷ்டங்கள் போராட்டங்கள் இருக்க தான் செய்யும். மே லோகேதி ஒபது மே ஆகாரேன் வெண்ணுனாவு ஜீவிதியாக் ஜீவத்தன விட நோய்க்குத் ஆகார சோதிசி அமாருக்கம் வல்ட மூடதேன் சிதுவே. When we live a life of separation in this world, we too would have to face a lot of trials and temptations and problems. நாம் கர்த்தருக்கு இதை செய்யும் பொழுது சுமக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஏராளமான கிருபை தந்து எங்களை நடத்துறவராய் இருக்கிறார். தேவி என்வான் சிவதிசாம மேதே கிரமிங் மேதே
usunaganna avasthavaladi unnahanse adikavu karunava apata labadena seka. When we endure everything for our God, then he shall give abundance of his grace and help us out. Yaar yaar nalla thiyagamani vidava paadugala kashtangala po adukketa pradipalana parlovathile devan avulga vekkirar avulga aayithe paduthugirar. Kaurun kaurun unnahanse udisa me aakarein parithyaga shiliwa noikutaakara sodisi osse gaman karunawada ounta e swargeedi vipakaya unnahanse thaba thibena seka. God is preparing a great reward unto them, those who endure all things and go through such difficulties and sufferings for the sake of Christ. Stevana parigal evlo bhaktiya jeevikarimalan stevandiya balanna kotaram bhaktivanta lesa u jeevathenta aasha unadai kiya. Consider Stephen as to how he desired to live a very godly life. Adhigama aavila nareera thanma irundathu o thula boho lesa aathmin pirinnaw addekimak dakin labuwa. He had a great experience of getting filled in the spirit always. Devanudaiya nadathippugala kaanapattan o devin mahansege makapennima yatate dakin labuwa. He was found under the guidance or leading of the Holy Ghost. Anda anbin moolama janangalukku inda satyate devanda satyate harivikka vendum. E premaye karunu kodagena e senagata me satyathavaya mama pavasiya yuthui. Because of that great love, he wanted to preach the gospel unto the people. அவன் இதுக்கு அழைக்கப்படவில்லை. அவன் அழைக்கப்பட்டது பந்தி விசாரிக்கும்படி அழைக்கப்பட்டது. மே உதேசா ஓ கெந்தவன் லபுவேனே ஏ பந்தி சீருதேம பலாகண்ணா பினிசாய் ஓ கெந்தவான் லபுவே. He was not called to do this job, but he was called to serve the tables. ஆனால் தேவ ஆவி அவனுக்குள்ள இருந்தபடியால் அவன் எப்படி ஆக பிரயாசப்பட்டு ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தையில சொன்னான். Divin Mahansege Aatmin Mahanse O Thula Sitiya Nisa Divin Mahansege Premen Piri Unnahansege Wachanaya Senagada Beda Dunna. But since he had the Holy Ghost or the Spirit of God with him, he thus endeavored and preached the gospel unto the people. Apostle Pustakam 7th Adhyayathile 52 53 Vasikkum Bolude Kriya Hatthani Parichchayade 53 Veni Padaye Kiyawana Vita. When we read Acts of the Apostles chapter 7 verses 52 and 53, அவன் விதமா பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் ஜனங்கள் அவனுக்கு விரோதமா பெரிய சத்தம் கூக்குரலிட்டார்கள். மே ஆகாரே நோ தேசனா கிரமின் சிட்டி அவஸ்தாவேதி ஏ செனக ஊட விருத மஹ அண்டி கோஷா நங்குவா. The 57th verse says, even as Stephen was talking in this manner, the people, they cried out loud. பல்ல கடித்துக்கொண்டு மூர்க்கமாக அவனை பிடிச்சு தள்ளற அவன் பரிசுத்தாவில நிறைந்து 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 கடைசியான் சொல்றான், இதோ எனக்கு வானம் திறக்கப்பட்டது, இயேசு பிதாவுன்ன வலது பாரசத்தில் நிற்கிறான் சொல்லி சொல்லி சாட்சி கொடுக்கிறான். ஓ தத்திட்டி கமிங் ஓட இருந்த விதாமத் மூர்கலச ஓட விருத நகி சிட்டிய அவஸ்தாவேதி ஓ பவசன்னே குமக்து சுத்த ஆத்மேன் பிரி ஓ பவசன்னே குமக்து நம் மென்ன சொர்க்கே விவர வீ திபினவா இயேசு சுவான்சே பியானன் வான்சேகே தக்குடு பத்தே சிட்டகன சிரினேகமா தக்கினவா. When the people heard these things, they were cut to their heart and they gnashed on him with their teeth. But he, being full of the Holy Ghost, looked upon steadfastly into the heaven and saw the glory of God and said, behold, I see the heavens and the Son of Man standing on the right hand of God. இந்த வேளையில கள்ளிருந்து கொல்லும்படியாக முயற்சி எடுக்கிற நேரத்தில் இந்த தரிசனத்தை கண்டு அல்லறிறவள் ஆண்டவரே தேவனே இவள் மன்னி இவளுக்கு மன்னியும் ஓட கல்கசா மரண்ட உம் தக்கனனா ஓ அவஸ்தாவேதி ஏ தேவ தர்ஷனே உதுட்டு விட்ட ஓ பவசன்னே குமக்து சுவாமினி பியானனி மவுண்ட கமாவுவ மெனவ. Even as they were trying to stone him and put him to death, he saw this vision. And what does he say? He said, Lord, please do forgive them. ஐனல் வானம் தரகப்பட்டு அவன் ஆத்மா வரலோத்து எடுத்து கொள்ள முடியாது. இயேசு வாசல் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார். ஏனி சாமாய் ஸ்வர்கே விவரவீ திபெனவா ஓகே ஆத்மய பிலிகன்னா பினிஸ் இயேசு சுவான்சே ஏ துருட்டு லங்க பலா சிட்டினோ. Therefore, for his sake, the heavens were opened and Jesus was standing at the entrance waiting to accept his soul. எனக்கு ரத்த சாட்சியாய் மரித்தான். என்ன பாடுகளை சுமந்த எனக்கு ரத்த சாட்சியாய் மரித்தான். ஆயினா அவன் அழைக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறார். இதே வண்ணமாக நீங்கள் கத்தருக்கா பிரயாசப்படுறதா உங்களையும் கத்தர் ஆயத்தப்படுத்துவார். மோ மாவுதிசா வேத சாட்சி கட்டிட மே முகத்தை மறும் கண்ணனவா மே மோதே ஓ சிறு ஆகார துக்கிதிங் வசை மாவுதிசாமாய் கமங்கரானே ஏனிசா மாமுவ பிலிகன்ன மீ கியா உன்வான்சே ஸ்தானே சூதானா மசிரினவா மே அந்தமிங் ஒபத் ஏ ஆகாரின் கமங்கரனவானங் உன்வான்சே மே பிரதிவிபாகிய ஒப்படுது லபாதின சேக. Jesus was standing at the entrance to the heavens and he was saying, it is for my sake that he is enduring so much sufferings and pain and agony. Therefore, he was ready to accept Stephen into heaven. In the same manner, even if we do endure sufferings and hardships for Christ, he is preparing a great reward for us in heaven.
அதான் உங்களை கல்லெறிந்து கொள்ளணுமல்ல கத்தராய் இயேசு கிறிஸ்து போற பாடுகள் சந்தோஷத்தர் பாடுகள் கஷ்டத்தை சுமக்கிற நேரத்தில் இயேசு உங்களை ஆயத்தப்படுத்துகிறார் ஏனிசா மே ஆகாரின் கல்கசா மருணபாண்ட உற்சாதரண அவஸ்தாவேதி உன்வஹான்சே உதேசா ஒப்ப மே ஆகாரின் துக்கிந்தின் பீடா ஒஸ்ஸே கமாக்கிறான் சூதானம் வசிட்ட விட்டு இயேசு சுவான்சு ஒப்ப பிலிகான் உன்வஹான்சேது சூதானம் வசிட்ட சேக Therefore, it does not mean that you ought to be stoned and killed, but when you endure hardships Amen. For the sake of Christ and endure all the sufferings, then you shall have the same reward in heaven. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அனிமா இருக்கு ஆனால் கர்த்தர் அவனை எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக சங்கீகாரம் சொல்லுகிறார் தர்மிஷ்டியாட பமிலினாவு சோதிசி போகுமே அப்போ எஸ்யல்லிங் உன்வஹான்சோவ நிதாஸ் கரண பவ அப்பி கீதாவலி இது கேவனோ The psalmist says the afflictions of the righteous man are many but the Lord shall deliver him out of them அவனை கிருப சூழ்ந்து இருக்கும் ஓ உன்வஹான்சேக்கு கருணாவ வட்டலாங்க Grace of God shall compass him ஐயோ நீங்க கர்த்தர் உங்களுக்கு வந்த பாதையில நீங்க போகும்போது சந்தோஷத்தோட கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க கர்த்தர் ஏராளமான கிருபை தந்து உங்களை பரலோகத்தில் வெளியேறப்பட்டவனாக மாற்றுவார் ஏனிசா ஒபத ஏ மார்கிய துலிங்கமாக கருண விட்டு பிரீத்தி யுத்த உன்வஹான்சேட பாரகரான் எவிட்ட உன்வஹான்சேட அவக்ஷவு பிரதிபல ஸ்வர்கேதி ஒபட லபாதேன சேக So even so when you go through such hardships and sufferings for the sake of Christ go surrender yourself joyfully unto them then you shall also get the receive the kingdom of God and a great reward in heaven அதுக்காக இந்த பரிசுத்தாண்ட வல்லமெல்லாம் தந்து பரிசுத்தாவில் நிறைத்து அன்பினால நிறைக்கிறார் ஆகிய மரணமானாலும் வியாத கஷ்டமான பசியாலும் பட்டினியாலும் என்னவா இருந்தாலும் எல்லாத்தையும் சகிச்சுட்டு போறது ஏனிசாமாய் சுத்தாத்ம பலே உன்வஹான்சி அப்போ புரோமிங் அப்போ சக்திமத் கரமே மே கமலே கெனி அன்னே மரணே உனாத் நோ மேட்டர் whether it be famine whether it be death worship he shall reward us ஆகினால் அவர் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள் ஏனிசா ஓம் நம் லஜ்ஜாவல பத்வானே தேவன் ஷல் நாட் பீ புட் டு ஷேம் அவர் வெட்கப்படுத்த மாட்டார் தேவன் வான்சி ஓம் நம் லஜ்ஜாவல பத்வானே தேவன் ஷல் நாட் வெட்கப்படுத்த மாட்டார்னு சொல்ல எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க வா தேவன் வான்சி மாவ லஜ்ஜாவல பம்பறவனே நேக்கியன்னா ஹalleluya கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டு உன்வஹான்சேக்கு நாமேட மகிமை glory be to the name of god கர்த்தருடைய கண்களே தயவு கிடைக்கிறதா இருக்கிறது உன்வஹான்சேக்கு அசலிங் அப்பட தயவு லபினவா we shall receive grace in the sight of god காரணம் என்ன தன்னுடைய ஜீவியத்தை பாதுகாத்து கொண்டு ஆண்டருக்கு பிரியமா நடக்கபடியா ஆண்டருடைய கண்களே உங்களுக்கு தயவு கிடைக்கிறது ஹேதுவ குமக்து அப்பகே ஜீவிதே ரக்ஷா கிருகேன உன்வஹான்சேர் பிரசன்னவ ஜீவத்வன பெனிஸ் உன்வஹான்சேக்கு அஸ்வலிங் ஒபட தயவு லபினவா The reason is when we separate ourselves to live only for Christ and surrender ourselves then we shall receive grace in the sight of God. முன்னால் நான் சொன்னது போல வந்து காரியங்களை இருந்து நீங்க வேறுபட்டு ஜீவிக்கும் பொழுது இவ்விதமாக கர்த்தருடைய கண்ணில் உங்களுக்கு தயவு கிடைக்கிறது. மம பிரதமேன் பவசுவாவு தேவாள்வலிங் ஒப ஒப வேங்கரமின் ஜீவத்தன விட்டு உன்வஹான்சேகே அஸ்வலிங் ஒபட்டது தயவு லபினவாமாய். When you separate yourselves from the things which I mentioned earlier then you too shall receive mercy and grace in the அடுத்தது அவன் நீதிமான் என்று சொல்லுகிறார் இன் பஸ்ஸே அவுட் தர்மிஷ்டயா கியா உன்வஹான்சே நெக்ஸ்ட் ஹி வாஸ் கால்ட் ரைச்சஸ் மற்றவர்கள் எல்லாரும் அக்கிரமம் செய்து தீமையான காரியங்கள் செய்யும் பொழுது ஆனால் அதுக்களை இருந்து இவன் உண்மையாய் நேர்மையாய் தேவனுக்கு பயந்து ஜீவிக்கிறவன் அதான் நீதிமான் அனிக்கு சியுளு தினா அதர்மிஷ்ட கிரியாவால் கிரமிங் ஐயத்துகம் கிரன்னா ஒய் அவஸ்தாவேதி பிராக்டிசிங் விகட்னஸ் திஸ் மேன் ஹி feared God and separated himself to only please God and made him as a righteous man ஆகினாம் உலகத்துக்கு நாங்கள் நீதிமான் என்று காட்ட வேண்டும் ஏனிசா மே லோகேட அபி தர்மிஷ்டை கியா பென்விய யுதுய் therefore we should show ourselves as righteous to this world நமது இயேசு நீதியின் சூரியனா இருக்கிறார் அபகே இயேசு சுவான்சே தர்மிஷ்ட கமே சூரியனா அவர் ஜீசஸ் இஸ் தி சன் ஆஃப் ரைச்சஸ்னஸ் அவர் மேல் உதிக்கும் பொழுது நான் நீதியை செய்கிறேன் உன்வஹான்சே மாகரே உதாவன விட்டு மம தர்மிஷ்ட கிரியாவலிட்டு கரங்க he shall rise on me then even I too shall do righteously அக்கிரமம் நிறைந்த உலகத்துக்கு நீதியை வெளிப்படுத்த வேண்டும் மே அதர்மிஷ்டகமே திருநாமம் என லோகேட உன்வஹான்சேகே தர்மிஷ்டகம மம் எலிதராவ கிரீஸ்து ரிவீல் தி ரைச்சஸ்னஸ் ஆஃப் காட் டு திஸ் அன்ரைச்சஸ் விகட் வேர்ல்ட் அப்படியான எல்லாரிலிருந்து விலகி நாம் நீதியா ஜீவித்து மற்றவர்கள் காண்பிக்க வேண்டும் ஏனிசானோ மெஸ்ஸியோடு தேவன்மலிங் அப்பி அப்பிய வெங்கரங்கின அன்னாயட தர்மிஷ்டகம பெண்மி எயுது இஃப் சோ வி ஷுட் செப்பரேட் आवर செல்ஸ் फ्रॉम ஆல் தீஸ் திங்ஸ் அண்ட் ஷோ தி ரைச்சஸ்னஸ் ஆஃப் காட் டு தி அதர்ஸ் பிலிப்பியர் புத்தகம் 12வது அதிகாரத்துல இரண்டாம் அதிகாரம் 12வது வாசிக்கும் பொழுது பிலிப்பி தேவனி பரிச்சேதே தொலஸ்வனி பதே கியவன விட when we read philippians chapter 2 the 12th verse behold my brethren as ye have always obeyed
not as in my presence only, but now much more in my absence, work out your own salvation with fear and trembling. எபவின் மாகே பிரேமவந்தேனி நுபலா நித்தரம கீக்கர்வ சிட்டியாக மென்ம மாலக சிட்டியதீத் பமனாக் நொவ தென் மா ஏத்ப சிட்ன விட்டத ஈட்டு வடா கீக்கர்வ பயனுத் வெவிலிமுனுத் நுபலாகியம கெல்வீம இஷ்டக்கர கனில்லா ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே நீங்கள் இப்பொழுதும் கீழ்ப்படியிருக்கிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாயிருக்கும் பொழுது மாத்திரமல்ல நான் தூரமாயிருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். நுமலா வீந்த வெவுலமிந்த நுமலாகே கலவீம இஷ்டகரகன் இல்ல. Work out your own salvation with fear and trembling. இந்த ரட்சிப்பு நம்முடைய ஜீவிதத்தில் நாளான ரட்சிப்பு உண்டாக வேண்டும். மே கலவீமனம் அப்பகே ஜீவிதே எதிரதா ஜீவிதே மே கலவீம சிதுவியயுதை. This salvation should take place in our daily life. ஆதியிலடுத்த ரட்சிப்பு அல்ல எங்களுடைய ஜீவியத்தில் நாளாந்த ஒரு அனுபவம் உண்டா ரட்சிப்பு அதில் மீட்கப்படுறதான அனுபவம் உண்டாகும் ஏ ஆரம்பேதீம அப்பி லபாகண்ணாவு கெலவீம பமனக் நோய் எதினிதா ஜீவித்தே தினின் தின மே மிதிமே கிரியாவு அப்பகே ஜீவித்தை இட்டு எயுத்துய் This is not the initial salvation but this work of redemption should be done daily in our lives அடுத்தது உத்தமன் என்று சொல்லப்படுகிறது ஈலங்கட ஓ அவங்கை கியா ஓ சம்பந்தேன் பவசு லபனோ Next it's written he was an upright man அந்த காரியங்கள்ல உண்மையா இருக்கிறது ஐசியோட காரணாவல அவங்கவ சிட்டியம being faithful in all things பாருங்க காலேப் அனுப்புற திகானனவை பார்த்துட்டு வந்து சொன்ன பொழுது ஏ கானான் தேசிய பலி ஓ நெவத அறியன அவஸ்தாவேதி when they came back after spying the land of Canaan மற்றவள் எல்லாரும் துக்க செய்தி கொண்டு வந்தா இவன் போயிட்டு அங்க பார்த்து நல்ல காரியத்தை கொண்டு வந்தான் காரணம் என்ன கத்தட வாரத்தை கீழ்படிஞ்சு கத்தட காரிய உண்மையா செய்த நிமித்தம் அவனுக்கு நல்ல பலன்கள் கிடைச்சது அனைக்கு சிறுது நாம ஏ அசுப புரோத்திய உன் கினாவிட்டு மே நிதனா பமனக் சுப புரோத்திய கினாவா ஐதனம் உன் திவின் வான்சகி ஹண்டட கீக்குருவி ஏ ஆகாரே கிளனிசா ஏ யாபத் பலே உன் ரகனாவா When all the others brought evil report, only Joshua and Caleb, they brought good report. It was because they feared God and did only what he wanted and was faithful and received the due reward for it. காரணம் தேவன் சொன்ன காரியம் அவனுக்கு கிடைக்கப்பட்டு வெளிப்படுத்தலபிராரு அந்த காரியங்களை உண்மையாக காணப்படுகிறான் ஐதனம் ஓம் உன்னஹான்சே பவசுவாவு தேடத் ஓம்ட தினு லகுவாவு எலிதராவு வீமட்டத் ஓம் அவங்கவ விஸ்வாசவந்தவ சிட்டியா Because they were faithful to the thing which was given to them and was revealed unto them by God. ஆயினால் நாமும் கூட இவ்விதமா தேவனுடைய காரியங்களை எப்பொழுது உண்மையா இருக்கும் காரணம் ஒரு ஜபத்துக்கு நேரம் இருந்தா அந்த ஜபத்துக்கு நான் உண்மையா இருக்கும் ஆராதனைக்கு போறதா இருந்தா அதுக்கு உண்மையா இருக்கும் இப்படி நாம் உண்மையா நடக்கும்போது உத்தமவனாய் காணப்படக்கூடிய இருக்கும் ஏ ஆகாரே அப்பிது பவா திவின் வகான்சேகே தேவால் சம்பந்தே அவங்கவ விசுவாசவந்தவ சிட்டிய யுத்தி யாத்யாவல் விழாவட்டது நமஸ்கார விழாவட்டது திவின் வகான்சிக்கு சீலு தேவால் விட்டது அப்பி அவங்கவ விசுவாசவந்தவ சிட்டிய யுத்தி ஈவன் சோ விஷ் should be faithful to God when it comes to the matter of attending meetings on time or when it comes to other God's things we should be faithful to it devan kodutha vaathiyala neenga kettu adanpadi unmaiya seiyum bolu oru uttamanai kaadapadugiriye devan mahan sabadala baadunna vachane asa ee aakarin oba kriya karana vita ee devan mahan sege idiriye avakavastinna avadakimai when we walk according or do according to the word of God which has been revealed unto us then we shall be called upright adutha vaak பொழுது தேவனோட சஞ்சரித்தான் இருக்கிறது இன் பசுவா பிபலன்னே ஓ திவ்யன் வகான்சியா சமக சரிசர சரிசருனாகியா நெக்ஸ்ட் இட் இஸ் ரிட்டன் ஹி வாக்ட் வித் காட் இது என்னத்தை காண்பிக்கிற அதாவது தேவனோட ஐக்கியப்படுறதான ஒரு அனுபவம் இருந்தது மே குமக்த பின் வந்தே திவ்யன் வகான்சியா சமக சம்பந்தகம பவத்தன்னாவ தகிமை திஸ் சோ இட் ஷோ திஸ் ஷோஸ் தட் ஹி ஹட் ஃபெலோஷிப் வித் காட் ஒன்று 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 யோவான் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது நானும் பிதாவும் குமாரன் ஐக்கியப்பட்டு நான் கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்ட போல நீங்களும் ஐக்கியப்பட வேண்டும் பலவினியவான் பலவினி பரிசுதி துங்கினி பதே கீவன் வீட்டு மா பியானன் வான்சியா சமக சம்பந்த விசிட்டினாக்காரேட்டு அப்பி கிறிஸ்து சுவான்சியா சமக சம்பந்த வசிட்டினாக்காரேட்டு நுபலாத் அப்பா சமக சம்பந்த வசிட்ட எக்ஸாத் வசிட்ட பல்லாய்க்கி அப்பி கீவனோ It is written in 1 John, the first chapter, the third verse, that even as we have fellowship with the Father and the Son, Jesus Christ, you all too should have fellowship with the Father and His Son, Jesus Christ.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உன்னவான்சேகே நாமேட்டே மகிமை. Glory be to the name of God. தேவ சமூகத்தை காத்திருந்து தேவனுடைய நடத்திப்பு ஆலசனை பெற்றுக்கொள்ளவேன. தேவன் வான்சேகே பாமுல அபி பனா சிட்டிமின் உன்னவான்சேகே மகபென்னீமத மந்திரனேத அபி லபாகதேயது. Waiting in the presence of God, we should receive the counsel and the guidance of God. அவன் எவ்விதமாக தேவனோடு நடந்த நிமித்தமா தேவன் வெளிப்படுத்தா நீ ஒரு பேளை ஆயத்தமண்ணு இன்ன மாதிரி ஆயத்தப்படுத்து இன்ன மாதிரி இதெல்லாம் சேர்த்துக்கொள் அதே மாதிரி அவன் செய்தான். ஏ திவ்யன் வஹான்சியா சமக மே ஆகாரேன் உதாமத் சமீபவ சிட்டிய நிசா உன்வஹான்சே மே நவ சம்பந்தேங் சியல்ல இழுதுரா கரனா மென்ன மென்ன மே ஆகாரேன் மே தேவாள் நம்ம இட்டு கரன்னே கியா உன்வஹான்சே ஓட பவசனோ. Because he had such a fellowship, a close communion with God, God was able to reveal unto him to prepare an ark and how, in what manner to complete it. அந்த பேளைக்குல இருக்கும் பொழுது கவலை கிடையாது, பாரம் கிடையாது, ஒரு இளைப்பாறுதல், பயம் கிடையாது. ஏ நவ துல சிரின விட கிசிமாகார பரக் துக்கக் நே ஏ ஸ்தானே சஹனே சனசீம திவினவா கிசிம பியவிங் பேன் துர அபட ஜீவாத் என்ன புலுவான். When he was found within the ark, he had no worries, he had no burden, he had no fear, he was very peaceful. ஐயனா நாமும் கூட அவிதமா தேவனை இவிதமாக நீங்களும் தேவனோடு சஞ்சரிக்கிறதா இருந்தா நாம் சஞ்சரிக்கிறதா இருந்தா கர்த்தர் எங்களுக்கு தனித்தனி ஒரு பிழையா தருவார். அப்போது உன்வஹான்சே சமகமே ஆகாரேங் சமீபவ அசுரேனவானம் உன்வஹான்சே புத்கலிகவ அப்பட்ட நெவாக் லமாதினசேக. In the same manner, if we have such a close fellowship with God, he too will give us a personal ark. ஆயினால் அவர் எங்களை பாதுகாக்கிறதான பிழையை போல காணப்படுவார். உன்வஹான்சே அப்பவ ரக்ஷா கரன்னாவு நெவாக் மீன் உன்வஹான்சே தக்கின் லபா. God shall be like the ark which preserves us. அவர் இளைப்பாறுதல் அனுபவத்தை தருகிறார். உன்வஹான்சே நிவாடுவே அத்தகீம அப்பட லபா தினசே. He shall give us the experience of rest. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உன்வஹான்சே கே நாமேட மகிமை. Glory be to the name of God. ஏனோக் என்று சொல்லி ஒரு இருந்தால் ஏனோக்கியா ஏ புத்கலேக் சிட்டியா. There was another man called Enoch. அவன் குடும்பக்காரன். ஏ பவுல் காரே. He was a family man. அப்படி 300 வருஷமா இந்த பூமியில ஜீவித்து பிள்ளைகள் எல்லாம் பெற்று அவன் தேவனால் அழைக்கப்படுறத பார்க்கிறோம். வசர துன்சியா மே ஆகாரேன் ஓ ஜீவாத்தன விட திவேன் வஹான்சே விசின் ஓ கெந்தவுண்டு லபு பாபா அப்பி கியவனோ. After begetting children, he lived on this earth for 300 years. ஆதியாகமம் 5 அதிகாரம் 24 வசனத்தில் வாசிப்போம். உற்பத்தி 5 பரிச்சேதம் 24 பதே கியவனோ. Genesis chapter 5 verse 22. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான். தேவன் அவனை எடுத்து கொண்டார். தவது ஏனோக் தேவனாக சமகே ஹெஸ்ருனியே தேவனாஸ் ஹுகத் பெவின் ஓ தவத் நதக்னலதே. நீங்கள் அதை கவனித்து பார்த்தால் அதுக்கு மேலே உள்ள வசனத்தை பார்த்தா அவன் குடும்பத்தை நடத்தின ஒரு மனுஷன். ஏ பிரதமின் திபின்னா பத சலகா பலனவானம் ஓ பவுலக் நடத்து கலாவு மனுஷே. ஒரு we consider the above verses, you can see he was a family man. ஒரு பக்திக்குரிய நடத்தினான். ஓ பக்திவந்த லெஸ் அஸ்ருனாவு புத்தர். He led the family in a very godly manner. அவன் இருக்கும் வரை குடும்பம் ஒரு பக்தியா இருந்தது. ஓ சிறுநதுரு ஏ பவுல பக்திவந்த லெஸ் தக்கின் லேபுவா. As long as he was alive, that family was very godly. புள்ளைகள் நேர்மையா நடந்தார்கள். ஏ தர்வந்த தர்மிஷ்ட அஸ்ருனா. Those children lived a very righteous life. ஒரு குடும்ப மனுஷன் கர்த்தருக்கு பிரியமாக இப்படி இந்த குடும்பத்தை ஒழுங்கா நடத்த கர்த்தர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏ பவுல் பவுலாய்த்துவாவும் மனுஷேக் ஏ பவுல நிசியாகாரவ அசுரன்னி நத்தம் திவியன் வஹான்சி ஓவ பிலிகன்னே நாம் நே. If a family man does not lead the family in the right manner, God shall not accept him. ஆயினா குடும்பத்தை சரியான வழியில் நடத்த வேண்டும். எனிசா அப்பகே பவுல் அப்பி நிசியாகாரேன் மகப்பேன். Therefore we should lead our families in the right manner. இவனும் அதாவது இவ்விதமா நடத்தி கத்தட சமூகத்தில் காத்திருக்கனா இருந்தான். மே ஆகாரின் சியல்ல கருண் லெப திவின் வஹான்சேகே அபிமுகே ஓ பனா சிட்டியா. Thus leading his family in the right manner, he lived a very godly life with God. அவன் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். ஓ திவின் வஹான்சியா சமக சிவாமின் சிட்டியா. நான் நினைக்கிறேன் அவன் கிடைக்கிற நேரமெல்லாம் ஜெபம் பண்ணிருப்பான். மம சிதான்ய குமக்தனம் ஓ பை ஞன்னாவ் சியன அவஸ்தாவலதி ஓ யாஜ்ஞா கரமிங் ஸ்டின்டதி. I think he would have been praying while walking.
தேவன் சித்தம் செய்யறதாய் காணப்படா இருக்கலாம் தேவன் வஹான்சேகே கமத்த பமனக் கரன்னவ மனுஷ்யக் வெட்டாதி he would have been a person who only did the will of god இப்படி தேவன் ஐக்கியப்பட்டபடியால மீ ஆகாரின் தேவன் வஹான்சியா சமக ஓ எக்ஸாத்துன நிசா since he had such a communion with god அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான் உன்வஹான்சே ஓ ஓசவாகன் he was translated நாமம் எடுத்துக்கொள்ளபடியாக எல்லாவுலந்து வேறுபட்டு நாம் ஜீவிக்கிறதா இருந்தா கர்த்தர் அவருடைய வரியில நாம் எடுத்துக்கொள்ளபடலா இருக்கிறோம் மீ ஆகாரின் மீ சியுல தேவன்வலிம் ரெட் மீ அப்பத ஜீவத் தெனவானம் உன்வஹான்சேகே இமேதி உன்வஹான்சே அப்பவுத ஓசவாகனுவாமாய் in the same manner if we live a life being separated from all these things we too could be caught up in the body of the lord ஆ பிரியமான சகோதர சகோதரியே உங்களுடைய ஜீவியம் இவ்விதமாய் காணப்படுதான்னு பாருங்கள் ஓ பிரேவ சகோதர சகோதரியே உபகே ஜீவித்தியது மே ஆகாரின் திபினவாதே கியா சலகா பலன் really beloved sister and brother consider and see how your life is தேவனோட சஞ்சரிக்கிறதான் அனுபவம் இருக்கிறதா உன்வஹான்சியா சமக சரிசரன்னாவு அத்தகீம் ஒப சத்துவ திபினவாதே do you have the experience of walking with god ஆம் ஒரு காலத்துல இருந்தது ek kada kaaleka thibuna yes once upon a time rachige, we had rachikapetta naakal and anubhavam irundathu kelavima labuvau e davasaladi addakima thibuna during this days of our salvation we had the experience parisuddha petta and anubhavam irundathu parisuddha atmale pelabu avasthavaladi e addakima athu api dakin labuva we had received the holy spirit we had that experience lord lord inda ulagathila jeevikira nimitta apdiye pindangi poi vittathu davas gatha veddima lokaya samaga jeevathana vita e addakimen apu den pasubharmi as days passed by and we started living the world these experiences Ay, left us kadaisi kaalathai vandirukkom appi avasana davasata avithi we have come to the last days kathar inda vasanathin moolam unathuvira me vachane thulingunnaanse angavana se god is convicting you through these verses kathave naamathukku maime undaadu unhaansege naamete maime glory be to the name of god noah in the peyar inda porul enna once entered into the noah's ark noahude noahage e neve yanna yanawai kinawu e arthaya kumakda what is the name meaning of the word ilaipaarudan endru sollapadu ilaipaarudan e nivaduva penvana it depicts rest ilaipaarudal endru ethena ilaipaarudal irukku kurippatta oru moonru ilaipaarudan solren me nivaduva thula boho nivaduval addakim thibenawa mama karunu thunak pavasannam there are many experiences of resting I shall only tell you three points inda maimiyana anubhavatha petrikolla pallor rajyathalukku kaanapada inda anubhavam thevaya irukirathu me thejanvithu addakima labaganta swarga rajyapa daki labanta me addakima athyavashyamana in order to receive the glorious experience of being with him in the kingdom we need to have these three types of rest mudhalavathu paavathile irundhu ilaipaarugirathu matthai suvisesham 11th 28th vasanathila vaasikira மத்தேயு சுபாரஞ்சிய கொலொஸ்செனி பரிச்சேதே 28 வேனி பதேட அனுகூலவ பாபேன் நிவாடுவ லவா கனி according to Matthew 11:28 we need to be delivered or we need to rest from sin அவன் நுகத்தை ஏற்றுக்கொண்டு நடக்கும் பொழுது உன்வஹான்சே வியகா அப்பி லவாகின அப்பி கபம் கரண விட when we take upon ourselves and carry the cross of Christ ஆத்துமாவுக்கு the yoke of Christ ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கிறது நீ ஆத்மேட நிவாடுவ லபெனோ we receive rest unto our souls secondly பரிசுத்தாவி அன்னிய பாஷை சுத்தாத்ம பலி அன்னிய பாஷாவ the holy spirit with the utterance of speaking in tongues மனந்திரும்பி பாவமன்னிவுக்கு ஞானசன பெற்றவனை அடுத்து பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ளவன் பசுதவிலவி அபி பௌக்கியாசிட வத்ரு பௌதிஸ்மே கத்தாயின் பசுவ அபி சுத்தாத்ம ஆலேபே லபாகதேயதே when we take the waters of baptism after repenting we need to receive the baptism of the holy ghost ஐயா ஏசாயா 28 ஆம் அதிகாரம் 11 ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது ஏசாயாகே பொத 28 வேனி பரிச்சேதே 11 வேனி பதே கேவன விட when we read Isaiah 28:11 பரியாச உதரினால அவரோட அன்னிய பாஷை அந்த ஜனத்தோட பேசுவேன் இதுவே இளைத்தோட இளைப்பாறுதல் வியவுல்தல் சக அன்ய பாஷாவின் ஓஹான் சபகமம கதா කරන්නේ මේයි ඒ වෙහස උනාව අයට ලැබෙනා වූ නිවාඩුව for with stammering lips and another tongue will he speak to these people this is the rest we are with him because the weary to rest ரஷ்யா எபிரேயர் புத்தகம் 4 அதிகாரத்தில் 9 10 வசனத்தில் வாசிக்கும் பொழுது அவசான வசன Hebrew 4 veni parichchede 9 veni pade kiyawana vita we finally when we read Hebrews 4:9 and 10 4 9 9 vasanangal 4 veni parichchede 9 veni pade when we read Hebrews 4:9 and 10 namaya sahadaya there remaineth therefore a rest to the people of God for he that is entered into his rest he also has ceased from his own works as God did from his
එබැවින් දෙවනාසගේ සෙනගට සබත් නිවාඩුවක් ඉතුරු තිබේ මක්නිසා දෙවනාසේ තමන්ගේ වැඩවලින් නිවාඩු ගත්තාක් මෙන් උන්නාසගේ විශ්‍රාම ස්ථානෙට ඇතුළු තැනත්තාත් තමාගේ වැඩවලින් නිවාඩු ගත්තේය ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்திருந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான் தேவன் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருக்கிறது போல திவ்யன் மகான்சே தமன் மகான்சேகே கிரியாவல் நிமகலமின் ஏ விஸ்ராம கண்ணாவ ஆகாரேன் just as he has entered into his rest after his labor நாமும் அந்த இளைப்பாறுதல காணப்பட வேண்டும் அப்பப்பவா ஏ விஸ்ராமே துல தகில் லபிய யுதே even we should be found within this அந்த rest அந்த இளைப்பாறுதலங்க ஏ விஸ்ராமே குயிரே where is this rest அங்கே எருசலேமுக்குரியல் எருசலேமே இளைப்பாறுகிறார்கள் எருசலேமே ஏ விஸ்ராமே திபினமோ பவசனோ சியோனுக்கு சியோன் இளைப்பாற போகிறார்கள் ஏ சியோனே ஓம் விஸ்ராமே லபாகண்ட யான some shall rest in new jerusalem another group shall rest in zion இந்த நம்பிக்கை தந்திருக்க அப்படினால தான் மே பலாபுரத்து அபத்துல திபின மேவின் it is because we have this hope ஆயத்தப்படுத்தபடியா தான் அப்ப சூதானம் கர பெனிஸ் in order to prepare ourselves ஓண்ட நாக்கல நடந்த போல நடக்கும் ஆகினா விழிப்பாயிருந்து விழிஞ்சு சரிபடுத்தி ஆயத்தப்படுத்தி கொள்ளுங்கள் நோவாகே தவசலதி சிது நாமேன் மே அவசான தவத சதவசலதி சிதுவை ஏனிசாப பிரவேசம் சிட்டவ உபகே ஜீவிதே சூதானம் கரகன் as it happened in the days of noah so shall it happen in the days of the son of man therefore be bold and prepare yourselves வெள்ள வந்து அளியே மட்டும் உணர முடியாம போய் விட்டார்கள் ஏ ஜலகன்ம பமில உன் विनाशவல துரு உன் ஹங்கி மடகத்தே நாம் நே the floods came and carried them away then இங்க நாக்கல நாம் இப்படியே உணர்வில்லாம நடப்போம் இருந்த அதேதான் சம்பவிக்கும் மே தவசலதி போல அப்பட ஹங்கிமக்கின் தரவ ஜீவத்தனவா நாம் ஏதே அப்படத சிதுவே even during these days if we do live without any realization the same thing will happen to us ஐயால் இந்த நல்ல சுபாவம் உங்களுக்கு காண வரட்டும் எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர் சமூகத்தில் ஒவ்வொரு வருங்கள் சாமே யாபத் சுபாவ அபதுல தகி லபிய யுதி சீர் தின ஒபகே தினத்வச உம்மஹன்சேட வார கரங்க therefore these good characters should be found in us let's all close our eyes and surrender ourselves சத்தாவே நம்ம கண்ணில எனக்கு தயவு கிடைக்கட்டும் சாமினி உம்மஹன்சேகே தினத்வலி மட தயவ லபிய let me find mercy in your sight கண்ணல்ல தயவு கிடைக்கட்டும் ஒபகே அஸ்லிம் மட தயவ லபிய may receive grace in your நான் பாவியாக வரவேண்ட மம பசுதவிலிய ஐ ஷட் பீ served இந்த உலகத்துல இருந்தாலும் மே லோக்கேங் மங் வெண்மேட் மே பி ஃபவுண்ட் இன் உலகத்துல இருந்து வேறுபட்டு ஜீவிக்க கிருபை தாரும் மே லோக்கேங் வெண்ணுனாம் ஜீவிதம் ஜீவத்தின்ட கருணாவதுன லெட் மீ கிரேஸ் டு லிவ் எ லைஃப் செப்பரேட் ஃப்ரம் திஸ் வேர்ல்ட் என்ன ஒரு நீதிமானாய் மாற்றும் மாவ தர்மிஸ்டிக் அனித மாறு கரெக்ட் ஹோமியஸ் ரைட்சஸ் உலகத்துக்கு நீதிமானாய் காணப்பட வேண்டும் லோக்கேட தர்மிஸ்டிக் அனித சிட்டி ஐ ஷட் பி ஃபவுண்ட் அஸ் எ ரைட்சஸ் மேன் டு திஸ் வேர்ல்ட் நான் உத்தமனாய் காணப்பட வேண்டும் அலங்கம I should be found as an anointed and Abisham anna Abini mama ale wala anoint me umar abinan enna nirayam umage aatmin mama piruvana with your spirit na abinan ava urvi paduthira hey aatme kondukku spirit establishing with the spirit ellar omurudhu jambani hallelujah ava barakadum yakya sharangan stand kadasi naakkale yaaru venjigapattu pogudale avasarana vasalikku konchavada suvayathil enna bhasha deceive in this last days satan vanjiki padiya sutti thiriran e yakshya vacha karra minisa obo gaman karra minisa satan is seeking to deceive you satan yara muligalavunu sutti thiriran e yakshya kova gile gandukiya obo obo gaman karra going to and fro that who seeking whom he may devour over jeevitha irundhu echirika irunga hari sabage jeevithe sambandhi pirasam vanna therefore be watchful about your life devanoda aikya padra irunga obadivin vaansiya samuga ekshatharamanam if you will have aviyal aviyal nadakkara irunda aatmeenuma asirinavanam if you work in the spirit kattarugala bhagiyaga bhara swami nonsam orakshakarante and the spirit is going to make you worthy avarna ariyamanduva bhagiyaga bhara nonsidimada kavana orakshakarante swami is coming hallelujah hallelujah arunai kaapa காத்தவர் காப்பார் இன்னும் காத்திருவார் காத்திருவார்
தடையெல்லாம் நீக்கி வழி திறந்தார்.
அது எனக்கு மிகவும் என்னை பலப்படுத்துறதாய் இருக்கிறது விசேஷமா මේ වර්ෂාව කරන කොටගෙනද මේ දේශයේ තිබෙනා වාතාවරණය කරන කොටගෙනද කිසිම බාධාවක් නොසිටින ආකාරයට උන්වහන්සේ සියල්ල බාරගත් නිසා මේ සිය මේ සැබවින්ම මාගේ සිතට මහත් වූ ප්‍රීතිය ගෙන දෙනා වූ දෙයකි සිටින් පාකම් බලද ඉඳ කන්වෙන්ෂන් නඩකකුඩිය සූල්නෙලෙ ඉరికවිලයි ආනල් කතරෝ பெரியවරා ඉරඳි எல்லா தடைகளையும் நீக்கி இந்த கன்வென்ஷனை நடத்தி முடித்தார் தேவன் செய்து முடித்தார் அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன் அபி அவட சிதுனாவ தேவால் தியா பலன அவஸ்தாவேதி මෙම රැස්සිම්මාලාව පැවැත්widetilde කිසිම අවස්ථාවක් තිබුණේ නැ එනමුත් උන්වහන්සේ සියලු බාධා ඉවත් කරමින් උන්වහන්සේව සියල්ල ඉටු කළසේක பெரும்பாலான கன்வென்ஷன் வேலைகள் ஒரு மாதத்துக்கு முன்பதாகவே 95 விதமான வேலைகளை उपकार சதரா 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 இன்னும் விசேஷமா சொல்லக்கூடியது நாங்கள் ஒரு துண்டு பிரசுரம் கூட கொடுக்கவில்லை தமத் விசேஷ கருணாக் வண்ணே அபி எக்க பத்திரிகாவாக்வத் விதா ஹரியே நம்னே ஒரு பேனரும் கூட நாங்கள் அடித்து போடவில்லை ஒரு துண்டு பிரசுரம் ஒரு ஜனங்களுக்கு கொடுக்கவில்லை எக்க பேனர் எக்கக்வத் அபி தேமுவே நஹே செனகட ஏக பத்திரிகாவாக்வத் அபி விதா ஹரியே நே ஒலசிக்கும் கூட இந்த விடயத்தை நாங்கள் அறிவிக்கவும் இல்லை ஏகம ஏக சுபாரஞ்சி மே சம்பந்தம் கிசிம தேயக் ப்ரௌத்யக் அபி பவசுவே நம் நே தேவன் மேல் நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு ஜெபித்து விசுவாசத்தோடு தொடங்கினோம் விசுவாசத்தோடு முடிக்க கர்த்தர் உதவி செய்தார் தேவனாய் கர்த்தரே ஸ்தோத்திரிப்போம் தேவன் வாஹன்சே கிர விசுவாசே தபமிங் அதஹில்லை ஆரம்ப கிரன்னது அதமில்லை நிம கிரன்னது உன்னாஸ் உபகார கடுபு நிசாசுதி கிரோ ஸ்தோத்ரம் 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 துண்டு பிரசுரம் கொடுக்காமலேயே அநேக புதிய ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வந்திருந்தார் எக்க பத்திரிகாவாக் பிதா அறிந்தே நேதுவும் உன்வாசி போ அலுத்த ஆத்ம ரசகலசேக ஜெபத்தின் பலனாக ஆத்துமாக்களை கர்த்தர் தந்திருந்தார் யாத்ஞாவே பிரதிபலையாக் வசியும் உன்வாசி ஆத்ம லபாதுன்சேக அவர்களுக்கும் கர்த்தர் விடுதலை கொடுத்தார் ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார் கர்த்தரே ஸ்தோத்திரிப்போம் ஓம்பது உன்வாசி நிதாச கலைம லபாதுன்னா ஏனிசா சுதிகரவும் ஸ்தோத்ர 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 இன்னொரு முக்கிய அறிவித்தல் ஒவ்வொரு இரும்பு தூண்கள் இருக்கிறது அந்த பகுதியெல்லாம் ஒழுகும் ஓட்டையை கண்டுபிடிக்க முடியவில்லை මේ යකඩ කණු තිබෙනා වූ පැතිවල ඒ ස්ථා සිදුරු තිබුණා ඒ ස්ථානයෙන් වැහි වතුර පැමිණෙනවා ඒ සිදුර අපට සොයා ගන්නට බැරි වුණා මළවේ සාරයාතන් මළවේ දෙදේ කුඩා වශයෙන් තමයි වර්ෂාව හැදවැටුනේ ඉන්ද ප්‍රචණය මේ කොටකපඩවිල්ලයි කිසිම බාධාවක් දෙනු ලැබුවේ නැහැ දේවන උදවියා ඉඳා දෙවින් වහන්සේ උපකාර කළසේක අර්කායි කතරේ ස්තෝත්‍රේ බුදු සම්මාසන සම්සාර සතර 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 தேவன உடைய தூரமாயிருந்த அநேகரே இந்த கன்வென்ஷன் நாக்களிலே காணக்கூடியதாயிருந்தது மே ரசிமானா தவசுலதி திவின் வஹான்சிகின் போ ஆத்த சிட்டியாவு ஆயது தக்கின்ற லபுனா அவர்களே மீண்டும் இந்த ஐக்கியத்துக்குள்ளே தேவன் கொண்டு வந்தபடியினால் நாம் கத்தரை ஸ்தோத்தரிப்போமா யலி பதாவக் மே சாபாவகம துருடு உன்னான்சோ உங்க ரஸ்கர புனிசா சுதிகரமோ சத்ர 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 தேவன் இந்த இடத்திலே பெரியவராயிருந்தே யாதிஸ்தர்களை சோமாக்கி இருந்தார் மே ஸ்தானி அபகே திவ்யன் வஹான்சே உத்தும் தனன் வஹான்சே அடியர் சிட்டிபிங் ரோகிங் சுவகலசேக பிசாசன் அடிமை தனத்திலிருந்த யாவரையும் கர்த்தர் விடுதலை ஆக்கி இருந்தார் யக்ஷாகே வஹல் கமிங் சிட்டியாவு சிட்டியாவு சீர்தினாம உன்வஹான்சே நிதாஸ் கலசேக அர்க்காய் கர்த்தரே ஸ்தோத்திரே தேவதேசா சுவாமி நாசர் பிரசன்சாகரே ஸ்தோத்ர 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 ஸ்தோத்ர
சத்ராம் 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 நாங்கள் ஏற்கனவே முன்னதாகவே எல்லாவற்றுக்கும் ஜெபித்திருந்தோம். கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடித்திருந்தார். அதற்காய் நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அப்பி ஆரம்பேத சீலு தேவாலு தேசா யாஜ்ஞா கலா ஏ சீலு தேவ முன்னஹான்சே பாரகரமின் இட்டுக்கல்லசேக ஏனிசா சுதிகரமு சத்ராம் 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 இலங்கையில் உள்ள எல்லா பரிசுத்தவான்களையும் கொண்டு வந்து இந்த கணேசனை ஆசீர்வதித்திருந்தார். ஊழியக்கார கூட்டங்களையும் கூட தேவன் ஆசீர்வதித்திருந்தார். அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். லங்காவை சுற்றி நாம் சீலு சுத்தவான் உன்னாசே கிறிஸ்கலசேக தேவ சேவகே அங்கே ரசீம் உன்னாசே பாருகின ஆசீர்வாத கண புனிசா சுத்திகரமு சாத்ரா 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 தேவன் செய்து முடித்த எல்லா கிரியைகளுக்காக எல்லா துதி கனமகிமையை கர்த்தருக்கே கொடுக்கிறேன். கர்த்தரே ஸ்தோத்தரிப்போம். உன்னாசே கலனிமக்கு நாம் சீலு கிரியாவாலு திசா சீலு கௌரவ மகிமை உன்னாசேன புதுக்கரமின் சுத்திகரமு சாத்ரா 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 இந்த கன்வென்ஷன் தந்தே சுவே துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட சமத்துக்கா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. வாக்குத்தத்தின்படி எங்கள் மத்தியில் நீர் வந்து கர்த்தாவே இந்த கன்வென்ஷன் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரையும் நீர் எல்லாவற்றையும் நடப்பித்து முடித்தபடியினாலே உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் சாமி.
ஆண்டவரே நீர் வாக்குத்தத்தத்துக்கு உண்மையுள்ள தேவன் அப்படியே செய்திருக்கிறபடியினால் துதிக்கிறோம் சாமி கத்தாவே இன்றைய நாளில் நீர் தந்த சகல ஆசீர்வாதத்துக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் கத்தாவே விசேஷமாக ஜனங்கள் புசித்து குடித்து பண்கொண்டு பண்கொடுத்து வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் வரையும் இந்த ஜனங்கள் உணராதிருந்தார்கள் கத்தாவே நாங்கள் அவர்களை போல உணர்வதில்லா உணர்வற்றவர்களாய் இராத படிக்க கத்தாவே நாங்கள் விழித்திருந்து கத்தாவே நாங்கள் மனச்சாட்சியம் காலத்து பரிசுத்தவான்களை போல கத்தாவே உம்மோடு சஞ்சரிக்கிறதான உம்மோடு ஜெபித்து துதித்து உம்மோடு ஐக்கியப்பட்டு உம்மோடு சஞ்சரிக்கிறதான ஒரு அந்த நல்ல ஜீவியத்தை எல்லாருக்கும் இந்த நாட்களில் கொடுக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கத்தாவே ஆண்டவர் கத்தருடைய கண்களில் நோவாக்கு தயவு கிடைத்து ஆண்டவரே அந்த தேவ மனுஷன் பக்தியாக ஜீவித்து ஆண்டவரே பாதுகாக்கப்பட்டது போல உம்முடைய ஜனங்களும் கத்தாவே தேவனோட சஞ்சரிக்கிறவர்களாய் காணப்படவும் பாதுகாக்கப்படவும் ஆண்டவரே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம் சாமி அதற்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் கத்தாவே விசேஷமாக தேவனுடைய ஜனங்கள் தேவனோடும் பரிசுத்தவான்களோடும் ஐக்கியமாயிருக்கணுமே கத்தாவே ஐக்கியமாயிருந்து கத்தாவே கடைசி மட்டும் ஆண்டவர் இந்த ரட்சிப்பை காத்துக்கொள்ள சத்தியத்தின் பாதையிலே சாட்சியாக ஜீவிக்க கத்தாவே நீர் உதவி செய்ய வேணும் உலகத்தாரை போல ஜீவிக்காதபடி இயேசு சொன்னார் நான் உலகத்தார் அல்லாதது போல தேவனுடைய ஜனங்களும் உலகத்தார் அல்லாதவர்களாய் காணப்படும்படி ஆண்டவரே நீர் உதவி செய்ய வேணும் என்று பண்ணிக்கொள்கிறோம் உலகத்தால் தீட்டுப்படாதபடி அசுத்தப்படுத்தி கொள்ளாதபடிக்கு கத்தாவே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் இந்த நாட்களில் கத்தாவே நீர் காத்து கொள்ள வேணும் உம்முடைய பக்கமாக இழுத்து கொள்ள வேணும் கத்தாவே நாங்கள் அனைவருக்கு ஆசீர்வாதமாய் விளங்கும்படி கத்தாவே நீர் உதவி செய்ய வேணும் என்று பண்ணிக்கொள்கிறோம் ஏனோக்கினுடைய ஜீவியம் கத்தாவே ஒரு விசேஷித்த ஜீவியமாக இருக்கின்றது கத்தாவே அவனமா இந்த நாட்களில் ஏனோக்கினுடைய ஜீவியத்தை தியானித்து சிந்தித்து கத்தாவே கடைசி மட்டும் சாட்சியாக விளங்க நீர் உதவி செய்ய வேணும் என்று வண்டிக்கொள்கிறோம் கடைசி இரட்சிப்பு உடைய வருகையாக இருக்கிறது கத்தாவே உடைய வருகைக்கு நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்படத்தக்கதாக ஆண்டவரே நீர் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்யும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் கத்தாவே அதுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் எல்லாருடைய தரிசனங்களையும் இந்த நாட்களில் புதுப்பித்துக் கொடுங்க தாவே உடைய வரையைக்கு மாசற்றவர்களாய் காணப்பட உதவி செய்யும் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் அந்த நாளுக்கு ஒப்பு கொடுக்கிறோம் මේ දවස්වලදී ඔබ වහන්සේට අවවාද කරනවා මේ ලෝකේ විනාශය කරා ගමන් කරමින් තිබෙනවා ඒ නිසා ස්වාමිනේ විනාශයෙන් ගැලවෙන පිණිස අපි අවදිව උනන්දුවෙන් ක්‍රියා කළ යුතු බව ඔබ වහන්සේ අපට පෙන්වා දෙමින් සිටිනවා අන්තිම කාලයේ ලකුණු පිළිබඳ ඔබ වහන්සේ අපට මතක් කර දෙනවා එමෙන්ම එදා ඒ සෙන ගැලවෙන පිණිස නෝවාගේ නැවට ඇතුළු වුණා ඒ වගේම අද දින ඔබ වහන්සේගේ නිවාඩුව ඇතුළට ඔබ වහන්සේ අපට ආරාධනා කරනවා පාපයෙන් නිවාඩුව ලබා ගැනීම සඳහා ආත්මික නිවාඩුව ඇතුළු වීම සඳහා ඔබගේ දීීමේ දර්ශන ජීවත් වීම සඳහා ඔබ වහන්සේගේ මිට සූදානම් වෙන පිණිස ලෝකේ දේවල් වලින් විනාශ කරන දේවල් වලින් වෙන්වි ඔබාන්සේ වචන අනුව ජීවත් වෙන්න ඔබාන්ස අපට කරුණාව දෙනවා බලය ආලේපය දෙනවා ඔබාන් සමග හැසිරෙන්න නෝවා දෙවියන් වහන්සේ සමග හැසුණා මෙන් අපද ඔබාන් සමග හැසිරෙන පිණිසේ සාභාවිකම තුල ජීවත් වෙන අපට කරුණාව දුන්න මැන ඔබාන්සේගේ සදාකාල රාජ්‍යයේ නිවාඩුවට අප සූදානම් කරන් යේසුස් වහන්සේගේ නාමයෙන් ආමෙන් නමර කතරා යේසුස් ක්‍රිස්තුගේ කිරිබයි දෙවියන්ගේ අන්තම් පරිශයා ලයිකම ඉඳ වන්දිරක අනවරු කොට එලා පරිශුත වංගයන් යේසුස් බරු කොට ඉරිපාය आशीर्वाद करना सीखवा